start the session. போலாமா? போலாம். So, hi everyone. I welcome you all for the 5 editorials of the week session. In this initiative, we'll be identifying 5 important editorials of the previous week and we'll be discussing that with respect to mains point of view. So, our aim is to help you in taking the points which you read in the editorial in the mains answer rating. So, this week we have identified another 5 editorials. Let us go and see. Unfortunately, this is not a live session. It is a recorded session. So, we'll go into the session now. So these are all the 5 editorials which we are going to discuss today. First one is about the Nehru 132. So today is Nehru's birthday, 132nd birthday. Kamal 232, Talabadi 65, Surya 50 mari, Nehru 132, legacy. Then myth of coal energy. So coal energy nama use pannalam. Like last week we saw an argument that India should use the carbon budget. Inniki nama enna paaka porom, why India should not use coal. So our opposite argument we are going to see. So next one is about the Panjamrit strategy. Neethu video pathingala 5 minutes or trial video. So adha pathina or detail look vandu we are going to see now. Next one is about metaverse. So Mark announced another unwanted thing to this earth which is called as metaverse. So we'll see about that unwanted metaverse which Mark has introduced. Next one is about emotional quotient and empathy which I have taken from Express. So for 5th editorial is not from Hindu. I have taken that from Express since it was relevant in the EGS paper 4. First editorial is about the enduring legacy of Jawaharlal Nehru. So Jawaharlal Nehru had a 132nd birthday. So when he was born, which year? Yeah, 1889. So Jawaharlal Nehru had a 132nd birthday. So in present times, there is a lot of myths and lot of fake news and lot of criticism about the legacy of Jawaharlal Nehru. So this editorial, which is written by Shashi Tharoor, aims to debunk all those myths. So luckily already I made a video regarding Jawaharlal Nehru with the same concept of whatever Shashi Tharoor told. Nama video la sonnad ella illai sollirpa. So na Shashi Tharoor odiya book padichada adha panna. So avar avaroda book pathi dhaan ezhudirkar. So almost it will be the same content. So I have already done the video in my channel, you can see that also. So today we are going to see what is the legacy of Jawaharlal Nehru and idu vandu or theme based editorial I have made. So eppadi or theme based editorial pannirukena, just a second. So in GS paper 1 modern India we are having this topic called modern Indian histories. Modern Indian history la personalities ingra or word irukku. So already the UPSC asked a question regarding the importance of contributions of Maulana Abdul Kalam Azad. Then there was a question regarding contribution of Vishweshwaraya in paper 3. Paper 3 la vandhathu, but still paper 1 la almost every year there is a question regarding the contributions of Gandhi. So Gandhi related questions vandukite irukku. So after a long period of time Nehru related question is a long due with respect to UPSC. UPSC Nehru pathi question ketade illa. So since there is a long due, there is a possibility of a question regarding Nehru also. And in post independence consolidation also this article is relevant. So today what we are going to see is how Nehru laid a strong foundation for a sovereign socialist secular democratic republic called India. So what is his contribution to all these 4 objectives which is added to the preamble of the Indian constitution. So that is going to be the theme of the today's editorial. So it's going to be a repeat of whatever the video which I did, 5 reasons why Nehru is inventor of modern India and the video la irundha. So first ideal is democracy. So Nehru laid a strong foundation for a democracy or democratic India. So how he laid a strong foundation? So first one is if you could see when India got independence in 1947, there were only 2 other personalities who are having equal stature of political legacy and personality and charisma which is equivalent to Nehru. Nehru ki equal another rende per da, one was Gandhi, another one was Patel. Because Bose, unfortunately we don't know what happened to Bose at that point of time. So the only 2 other personalities were Gandhi and Patel. So Gandhi died in 1948 and Patel died in 1950. So after 1950 there were no other personality who could equate the legacy of Jawaharlal Nehru. So Jawaharlal Nehru equivalent-ஆன ஒரு political stature la political charisma la all over India oda support la irukkira or personality illa. So andha mari or personality vandhale vandu generally they try to take up all the dictatorship and authoritarian mode, like with respect to Joseph Stalin of Russia or Lenin a irukkatum, ivangala vandu revolution pandrenu varuvaanga, like Kwame Nkrumah of Ghana or Gamal Abdel Nasser of Egypt. Ivangala vandu naatukaga revolution pandrenu vandu dictator aidvaanga when they get the power. So when they are getting the power they are becoming dictators. So even though he had all the stature of that point of time, he resisted the temptations to become a dictator and he lived as a strong democrat, and indeed he strengthened this strong democracy. So with the help of Ambedkar, of course. Yeah, Ambedkar was another important personality who guided the legacy, but Ambedkar also 1956 la irundar. So there was no equivalent national leader of similar political stature at that point of time.
even though many of his contemporary leaders like Kwame Nkrumah or Gamal Abdel Nasser became dictators or Joseph Stalin, Nehru never became a dictator, but he tried to increase the democratic ideals. Like, for example, parliamentary democracy. In parliamentary democracy, from prime minister to each and every council of minister is responsible to parliament. So at that point of time, Nehru had a brutal majority in Lok Sabha. Opposition la 30 per da irupanga. So when that is the size of the opposition, even though the opposition was very small, they gave the respect to that opposition, and Nehru used to attend each and every parliamentary session and used to answer each and every question for each and every issue raised. Another important feature of Nehru is that not only the opposition was opposing Nehru, even Congress member itself will be opposing Nehru. So that is the beauty of the parliamentary democracy. Like a Congress MP from Tamil Nadu will be opposing Nehru, who is the Congress Prime Minister of India. So that is intra-party democracy, particularly democracy. Now you cannot imagine a Congress person opposing a Congress person in parliament or a BJP person opposing a BJP person in a parliament because of, so one is because of the political reasons and other is because of anti-defection law. But that was the democratic era where, see, in parliamentary democracy, each and individual MP is representing not a party. They are representing their constituency and people living there. So on the constituency, makkala da vandha avanga pradhinithuvam pandranga thavara, not the party. So adanalae மத்திய சென்னையில இருக்கிற இந்த எம்பி வந்து மைட் கொஸ்டின் தி கவர்மெண்ட். லைக் ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வருண் காந்திங்கிற ஒரு பிஜேபி எம்பி இருக்காரு, ஹி மைட் நாட் லைக் மெனி லாஸ் ஆஃப் பிஜேபி கவர்மெண்ட், பட் ஹி வில் நாட் ஹி இஸ் நாட் அலவுட் டு கொஸ்டின் தி பிஜேபி கவர்மெண்ட் பிகாஸ் ஆஃப் திஸ் பார்லிமெண்டரி டிட்டரேஷன் ஆஃப் தி பார்லிமெண்டரி கன்வென்ஷன். பட் இன் நேருஸ் டைம், காங்கிரஸ் மெம்பர்ஸ் தெம்செல்ஸ் வேர் கிரிட்டிசைசிங் தி நேரு. ஒன் பெஸ்ட் எக்ஸாம்பிள் இஸ் வென் அம்பேத்கர், ஹூ வாஸ் தி கேபினட் மெம்பர் ஆஃப் நேருஸ் கேபினட், ஹூ பிராட் இந்து கோட் பில். இந்து கோட் பில் அம்பேத்கர் கொண்டு வந்தப்போ தட் வாஸ் brought in support of Nehru. Nehru government கொண்டு வந்த பில் with the Ambedkar. But that bill was defeated by the members of the parliament itself. So, of course, that is a very good bill. Defeat of that bill is regressive nature. But what is the progressiveness we are seeing here is Congress member defeating a bill brought by the Congress. So, which is a parliamentary democracy again. So, Nehru ensured that intra-party democracy. So, biggest criticizers were Nehru were present in the Congress and not outside the Congress. So, that is the democratic ideals and role to the parliament, and he ensured that each and every of his ministers are present in the parliament and replying to the question. So that is one important thing. An intra-party democracy, which is totally lacking now. Ella political party authority enna aayittu varu. We are in a democratic country, but none of the political parties are democratic. So that is the democracy of India. You cannot say even a single political party which is democratic, because all the parties are led by a leader who is becoming autocratic. So that is the present situation. And universal adult franchise. So even USA was not having the universal adult franchise. அதாவது எல்லாருக்குமான ஓட்டு வந்து 1951ல even USA was not having. USA got this only in 1965. So in 1951, even though that was a national democracy, we were able to manage to conduct an election where almost crores and crores of people came and vote. Almost 18 crore people came and vote. அப்போ இருக்கிற population, that is the highest ever voting. So on the timeல they could pull away such a democratic system, and that is the democratic ideals. And you know, Nehru always respects the voice of the opposition. And ஒரு சின்ன அனெக்டோட் என்னதுன்னா, நேருவோட ஒன் ஆஃப் தி சிவியர் கிரிட்டிசிசம் யாருன்னா அடல் பிஹாரி வாஜ்பாய் தான். வாஜ்பாய் வாஸ் எங் எம்பி அப்போ, அப்போ அவரோட 20sல தான் இருந்தார், 29 என் வயசு. ஸோ அப்போ வந்து ஹி வாஸ் கிரிட்டிசைசிங் தி நேரு இன் தி பார்லிமெண்ட் இன் லோக்சபா. ஸோ நேரு ஹிம்செல்ஃப் செட் தட் திஸ் பர்ஸ் திஸ் கை இஸ் ஹேவிங் த பர்சனாலிட்டி ஆஃப் பிகமிங் அ ஃபியூச்சர் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா இன் 1950s itself. 1950களிலேயே அந்த சின்ன பையனை பார்த்து இவனை ரொம்ப பேசுறான், இவன் கண்டிப்பாக ஒரு நாள் பிரைம் மினிஸ்டர் ஆனாலும் ஆயிடுவாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையாக அதான் நடந்துச்சு. So even though he is from the diametrically opposite side, Janasangh la varar, so Janasangh RSS na diametrically opposite side, but still and the respect to the opposition leaders who are existing, so that is the very important thing. So legacy of Nehru with respect to the democracy, he laid the strong foundation for independent functioning of the Supreme Court, not involving in the judicial appointments or judicial functioning. So all those things opposed put the strong base da iniki varaikum vandu we are having the strong democracy. Namma kuda independent vaangna Sri Lanka la 4 constitution over, பாகிஸ்தான்ல 4 வாட்டி மிலிட்டரி ரிஜைம் வந்துருச்சு, பங்களாதேஷ்லயும் திருப்பி திருப்பி மிலிட்டரி ரிஜைம் வந்துட்டு இருக்கு, அண்ட் சைனா இஸ் நெவர் அ டெமோக்ராட்டிக் நேஷன். பட் ஸ்டில் பீப்புள் வேர் டெல்லிங் தட் இந்தியா இஸ் கோயிங் டு டிஸ்இன்டெகிரேட், பட் ஆஃப்டர் 70 இயர்ஸ் இட் இஸ் ஸ்டில் ஸ்டாண்டிங் ஸ்ட்ராங். ஸோ தட் இஸ் தி ஃபவுண்டேஷன் ஆஃப் டெமோக்ரஸி. ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் செக்யூலரிசம். நேரு லேட் அ ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் ஃபார் அ செக்யூலர் இந்தியா. ஸோ அட் ஒன் சைட் நேரு வாஸ் பர்சனலி ஹிம்செல்ஃப் வாஸ் அக்னாஸ்டிக். அக்னாஸ்டிக்னா கடவுள் இருக்காரா இல்லையான்னா இந்த கேள்வி பதிலாக நான் யோசிக்க டைம் இல்லை போங்கப்பான்னு சொல்றேன், இருக்குன்னு சொல்லலை இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா ஒரு கேள்வின்னு வந்து என்கிட்ட கேட்குறியா, எனக்கு வேற 1000 வேலை இருக்கு, கடவுள் இருந்தா இருந்துட்டு போறான் இல்லனா இல்லாம போறான், எனக்கு என்ன. சோ பர்சனலி நானும் அக்னாஸ்டிக் தான், அந்த ஆள் இருந்தா இருந்துட்டு போறாரு இல்லனா இல்லாம போறாரு, அதனால எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சோ தேர் வாஸ் அ நேஷன் விச் வாஸ் கிரியேட்டட் பேஸ்ட் ஆன் ரிலீஜியஸ் லைன்ஸ் இன் 1947, தட் இஸ் பாகிஸ்தான்.
a nation for the Muslims nu or nation create pandranga and this nation will be defined based on Islam and the citizenship also will be defined based on Islam and the minorities will be given a secondary status ingra mari or status la an Islamic republic is coming in Pakistan but there was a similar demand in India that India should be announced as a Hindu republic இது வந்து ஹிந்து ரிபப்ளிக்கா இருக்கும் ஹிந்து நேஷனா இருக்கும் பட் ஹி வாஸ் ஸ்ட்ராங் எனஃப் தட் ஹி ரெசிஸ்டட் ஆல் தோஸ் திங்ஸ் தட் இந்தியா வில் நெவர் பி a ஹிந்து ரிபப்ளிக் இட் வில் பி a சாவரன் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் ஸோ அப்போ செக்யூலர் சோசியலிசம் இல்ல சாவரன் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக்கா தான் நம்ம இந்தியாவை சொல்லுவோமே தவிர இஸ்லாமிக் ஹிந்து ரிபப்ளிக் சொல்லவே மாட்டோம்ங்கிற மாதிரி வந்து ஹி வாஸ் வெரி ஸ்ட்ராங் டு சே பிகாஸ் அ நேஷனாலிட்டி கேன் நாட் பி டிஃபைன்ட் பேஸ்ட் ஆன் அ ரிலிஜன் ஸோ இட் கேன் நெவர் பி டிஃபைன்ட் வேற வேற நேஷனாலிட்டி is being defined by a religion there is a problem in that particular nation you take any place anga either democracy irukadu or there will be a huge civil war like for example you take pakistan la there is no democracy and there is a huge civil war and there came bangladesh so saudi arabia la angala democracy la deep kuda kedaiyadu so indha mari da vandu engengala vandu ipo taliban eduthukonga again they wanted to make a secular afghanistan into a islamic nation Taliban on the brink. Again, there won't be a democracy and there is no rights for the people. So, no nation should be defined based on the religion. So, and the concept was very strong. And he brought this concept of positive secularism. In the West, secularism is a rigid compartmentalization of the religion and politics. So, religion will not interfere in the politics and politics will not interfere in the religion. So, that is the Western secularism. But in that point, that form of secularism is not applicable to India because India is having the religion as part of their cultural ethos for the past 3000 years kittadatta 2000 to 3000 years a cultural ethos la religion has become a part a nation cannot be disassociating itself from the religion and at the same time religion also needed a lot of reforms we had many harmful practices in religion itself so and the reforms kondu varanum so appadi irukumbodhu nation cannot stay away from this so what was the secularism which was said was that is positive secularism means this nation will allow each and everyone to practice their own religion and it will treat all the religions equally and wherever necessary government also will interfere in the religion so what they are telling you are having rights to follow your religion at your own will provided it is not against the values mentioned in the constitution so constitution is more above religion so india's stand enadana constitution is above the religion so that is the stand here so whenever the religious values are in contravention with the constitution then government will interfere so that is the logic here so on the basis la da like for example if triple talaq was banned recently yeah instant triple talaq was banned recently na because it is against the constitutional ideal of article 14 or hinduism la divorce e kedaiyadu but divorce bill adha hindu marriage act nu or act vandu 1950s la kondu vandu they brought this concept called divorce in hinduism ena kalyanam gnadu 1000 kaalathu payiru ஸோ ஒன்ஸ் நீங்க கல்யாணம் பண்ணி புருஷன் இறந்து போயிட்டார்னா யார் விடோ வைஃப் இறந்து போயிட்டாருன்னா புருஷன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறோம் ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒரு சிஸ்டம் இருக்கு ஸோ இப்படி இருக்கும்போது இந்த டிவோர்ஸுங்கிற ஒரு கான்செப்ட் வந்து தே ஆர் பிரிங்கிங் இன் ஒன்லி இன் தி ஹிந்துசம் ஓ சம்மன் இஸ் டேக்கிங் கண்ட்ரோலா இல்ல இல்ல என்னோட மவுஸ் தான் ஓகே ஸோ ரிலீஜியன் இஸ் டேக்கிங் whenever the religion is in controversy with the constitution then government will interfere அந்த philosophy சொல்றாங்க So constitution is about religion in India. So next is socialism. So we all saw about the socialism aspect of Nehru in the economic class itself. We had two concepts. That is one is we are having capitalism, capitalistic society of USA and communistic or socialistic society of USSR. Which one to take? See, that is a democratic nation. But this is a dictatorship. USSR was a dictatorship. So we need a socialism from USSR and democracy from USA. So we created a new concept called democratic socialism. So democratic socialism ங்கற அந்த கான்செப்ட் வந்து we are bringing democracy from USA we will be implementing socialism but socialism நீங்க எப்பவுமே கம்யூனிசம் எடுத்து பாருங்க கம்யூனிசம் இஸ் நாட் democratic கம்யூனிசம் can be implemented only in authoritarian dictatorship regime so அப்படி இருக்கும்போது we cannot bring in the ideals of socialism it is very difficult to bring in the ideal of socialism in a democratic nation so அந்த democratic socialism was brought in India fabian socialism னு சொல்வாங்க so that was practiced in India best of both the worlds so best from the world anga and democracy inga and socialistic value socialism enna solludhu government should take the priority in providing the welfare to the citizens so citizens welfare will not be left in the hands of the private sector or not only development you need three types of investment one is government investment another is private investment another is foreign investment so private investment pandra alavukku private companies were not strong enough and at the same time private companies will be always profit motive sorry profit motive so when they are always profit motive there won't be any welfare in their mind
So again, foreign investments we rejected is because of the threat. Or foreign investor ah vandu India va capture pannunga British. When we came out of the British government, we were suspecting the foreign investments, and at the same time there was Cold War going. So now foreign investor open pannitona, either this USA or USSR will come and take away the all the privileges. So ipo mitcha irukadhu verum government invest panna. So that is the reason why government took the majority. Of course, yeah, socialism vandu it was good for first 20 years. They should have opened up the economy in 1970s itself. So delayed opening led to the all the problems. So 70s varaiku socialism okay, konja naadu konja normal aana piragu they should have opened the economy. Delayed opening da prachana. So kandipa Nehru 1970s la irundhaarna open up pannirpaar. So he is always but avanga onnu da adha purinjikala. So that is the thing. So best of both worlds, reduce the private investment. So adanal enna pandraaru, he reduced the role of private sector and he rejected the foreign investment and supported the government led investment in the basic sector. So that is the democratic socialism, where government will ensure the welfare of the citizens. So next is sovereign India. Sovereign India through non-alignment. So what Nehru said was, joining in any of this block of USA or USSR will lead to the will disrupt the sovereignty of India. So what is independence? Nehru ketukettappo Nehru enna solraaru, independence is not ruling by themselves. Indians ruling Indians is not independence. Indians deciding their own foreign policy is independence. Because in entire British regime, India's foreign policy was constructed for the interest of the British. So British and England oda interest kada India oda foreign policy sendikittanga, and India's foreign policy was never under the hands of India. So after the independence, if you are joining any of these blocks, it is neo-colonialism nu solranga. Neo-colonialism, colonialism na British pannadhu. Ipo neenga Cold War la USA la USSR kittina, that is new form of colonialism. Sovandram kuduttittu ana indirectly control panna aarambichiruvaanga again. So it is not good to join both the blocks. So adanal da we'll stay non-aligned. Non-aligned again, we are thinking about this non-aligned. So upon the strategic autonomy, so whatever strategic decision will be taken based on autonomy, and India will act as the voice of the developing nation. So India mariyana saga developing nations will be voice, and we'll also help the other nations to free themselves from the colonial regime. So that is another important aspect which Nehru brought in. And he brought in another important principle on world peace. So what is non-alignment? Strategic autonomy, voice for the developing and colonial world, and world peace. Idan okay na will be functioning. And you know the example, nama Korean war example paathom, few more examples we'll see in the next class. So that is one thing. And next is he brought this Panchsheel principle. Panchsheel principles of peaceful coexistence, Panchsheela kolgan solvanga. So Panchsheel principle of peaceful coexistence na rendu peru vandu eppadi rendu peru disturb panikama vaalradhu, like for example mutual respect to each other, mutual non-aggression. I will not be aggressive on you, you should not be aggressive on me. I will respect you, you should respect me. I will not interfere in your affairs, you should not interfere in my affairs. So I will treat you equally. Enak equal ah na enna oda ni inferior oh illa enna oda ni superior oh na nenak mata, we both are equal. So any bilateral relation between two nations should be based on these principles. So India Maldives relation ah then India should treat Maldives equally because that is another nation. So that is this Panchsheel principle and principle of peaceful coexistence. We should be existing peacefully. We should coexist peacefully. So yen peaceful coexistence na namma solra ideology da sari ingrade kedaiyadu. Anekanta vaadana jainism la solluvanga, anekanta vaadana seeing the world in many views, world is having many dimensions. So adha anekanta vaadana irukum. So namma paakra oru dimension da correct nu irukiradhu thappu. So we should allow even the other ideologies to peacefully coexist. So that is the concept of Panchsheel principles. In the Panchsheel principles in Nehru proposed in 1956. So that, and he signed this Panchsheel policy with China. So this Panchsheel principles, even after 70 years, is being used as the base for all the bilateral treaties. Bilateral treaties eppo sign pannalum indha Panchsheel principles vachu dhaan they are signing it. So appo andha kudutha andha Panchsheel model is became a rule. See, Panchsheel was a ancient Indian philosophy da, and the ancient Indian philosophy foreign policy ku apply pannadhu Nehru. So and that led as a role model for all the other nation, and they are following till now whenever they are signing the bilateral treaties, this Panchsheel principle. So that's why even though India was not a strong nation then, because of Nehru we were able to project ourselves as a strong nation in the international arena, about which we'll be discussing in IR class in detail. Innu namma ipo aarambichirukom, namu paapom. And last one is scientific. Yes, scientific ingra word vandu preamble la illa, sovereign socialist secular democratic republican da irukum, but he also laid a strong foundation for a scientific India. So idu ennoda video la vandirukum. So this is my video, ennoda video la na pesirpen. You go and see my video in my channel. So in 1948 Nehru is starting Atomic Energy Commission. So Nehru laid a strong foundation for a scientific temper. He said that each and every citizen should inculcate scientific temper in their mind.
சயின்டிபிக் தென்பரும் ரேஷனாலிட்டியோட தான் செயல்படணும். வி ஷுட் கம் அவுட் ஆஃப் தி ஏன்ஷியன்ட் டாக்மாஸ். ஸோ 1948ல் இருக்கு ஹி ஸ்டார்டட் தி அட்டாமிக் எனர்ஜி கமிஷன். இன் 1962 ஹி ஸ்டார்டட் இந்தியன் கமிட்டி ஃபார் ஸ்பேஸ் ரிசர்ச் விச் பிகேம் இஸ்ரோ. அட்டாமிக் எனர்ஜி கமிஷன் தான் விச் பிகேம் தி நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி விச் இஸ் டேக்கிங் கேர் ஆஃப் தி நியூக்ளியர் பவர். அண்ட் இந்தியா பிகேம் அ நியூக்ளியர் பவர் நியூக்ளியர் வெப்பன் நேஷன் ஆல்சோ. இன் 1958 டிஃபென்ஸ் டிஆர்டிஓ. அதே மாதிரி ஐசிஎம்ஆர் ஐசிஏஆர் இந்தியன் கவுன்சில் ஆஃப் மெடிக்கல் ரிசர்ச் அண்ட் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் வந்து ஆல்ரெடி பிரிட்டிஷ் டைம்லேருந்தே இருக்கு. தி இன்க்ரீஸ் இஸ் த ஃபண்டிங். ஸோ 1954 ஹிந்துஸ்தான் ஆன்டிபயாட்டிக்ஸ் லிமிட்டட்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஹிந்துஸ்தான் ஆன்டிபயாட்டிக் லிமிடெட் விச் வாஸ் ஸ்டார்டட் இன் 1954 லேட் தி ஃபவுண்டேஷன் ஃபார் தி ஃபார்மாக்யூட்டிக்கல் டெவலப்மெண்ட் இன் இந்தியா. இன்னைக்கு இந்தியா ஃபார்மாக்யூட்டிக்கல் கேபிட்டலாக இருக்குன்னா அதோட ஆரம்பம் ஹிந்துஸ்தான் ஆன்டிபயாட்டிக் லிமிடெட் விச் வாஸ் ஸ்டார்டட் இன் 1954. அண்ட் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி ஐஐடிஸ் அண்ட் எய்ம்ஸ் வந்து இந்தியா ஃபுல்லாக எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. இந்தியாவில் இருக்கிற ஐஐடிஸ் எய்ம்ஸ் எல்லாம் இன்டர்நேஷனல் லெவல் மெடிக்கல் இன்ஜினியரிங் காலேஜாக இருக்குன்னா தட் வாஸ் அகைன் லேட் இன் தி டைம். ஸோ இந்த மாதிரி நிறைய சயின்டிஃபிக் இன்ஸ்டிடியூஷன் லைக் ஹி கால்ட் அப்பான் ஹோமி பாபா, ஹி கால்ட் அப்பான் சி வி ராமன், மேக்நாத் சாஹா, இந்த மாதிரி லீடிங் சயின்டிஸ்ட் ஆஃப் தட் பாயிண்ட் ஆஃப் டைம் கூப்பிட்டு எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஒரு லேப் ஆரம்பிங்க, நான் ஃபண்ட் பண்ணுறேன், ரிசர்ச் பண்ணுங்க, அந்த மாதிரி ஆரம்பித்தேன். அப்படி ஹோமி பாபா ஆரம்பிச்சது தான் இந்த ஸ்பேஸ் ரிசர்ச் அண்ட் அட்டாமிக் ரிசர்ச். அதுல இந்தியா இஸ் நவ் எ லீடிங் பிளேயர் இன் போத் தி ஏரியாஸ். ஸோ த்ரூ திஸ் இட் இஸ் கிளியர் தட் நேரு லேட் அ ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் ஃபார் அ சாவரன் சோசியலிஸ்ட் செக்யூலர் டெமோக்ராட்டிக் அண்ட் சயின்டிஃபிக் இந்தியா. ஸோ தட் இஸ் தி பேஸ் நேரு லேட்டாக கொஸ்டின் வந்ததுன்னா இப்படி பிரெயின் ஸ்டார்ம் பண்ணி எழுதலாம். ஸோ இன் திஸ் 132nd இயர் திஸ் இஸ் அ ட்ரிபியூட் ஃபார் அ நேரு ஹூஸ் லெகசி இஸ் பீங் கொஸ்டின் இன் தி மாடர்ன் டைம்ஸ். ஓகே, ஸோ இன்னும் ஃபர்தராக இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு கதை வேணும்னா என்னோட சேனலில் வீடியோ பாருங்கள். அப்படியே லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் அபவுட் தி கோல், கோல் எனர்ஜி. ஸோ right to, do we have something called right to burn coal energy? Last week when we are discussing about this issue, we said that we saw another view. Enna view paatham? India is having all the rights based on equity principle to burn the coal and take all the carbon rights and the carbon space, whatever is remaining. Developing nations should take that space and India should burn the coal for its development. So adanaala only developed nations should take the lead in bringing the renewables into the argument paatham. That is needed, yes. That is a right argument. Adhukku or 5 point paathiroma. இப்போ அது கவுண்டரான ஒரு 5 பாயிண்ட் படிக்கும். ஸோ எதுக்கு இதெல்லாம் ஆன்சர் ரேட்டிங்ல தான், ஆன்சர் ரேட்டிங்ல இதுக்கும் பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும். வாட் ஆர் ஆல் தி ஹார்ம் வித் ரெஸ்பெக்ட் டு தி பர்னிங் ஆஃப் கோல் எனர்ஜி, இப்படி ஒரு கொஸ்டினா வரலாம். அப்படி ஹார்ம்னே அவங்க கேட்டுட்டாங்கன்னா நெகட்டிவ்ஸ் ஆஃப் கோல். ஸோ அந்த சைடுமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம எஸ் கிளைமேட் ஜஸ்டிஸ்ல வாட் எவர் இந்தியா ஸ்டான்ஸ் இருந்தது கரெக்ட் தான், பட் ஸ்டில் வி ஷுட் நோ தி பாயிண்ட்ஸ் ஆஃப் திஸ் சைட் ஆல்சோ வென் எவர் வி ஆர் ஸ்டடி. அகெயின் அனேகாந்தவாதா, த மல்டிபிள்னஸ் ஆஃப் தி ரியாலிட்டி, இதுதான் வேர்ல்டோடைய உண்மையான நேச்சர்னு யாராலையும் இது வரைக்கும் சொல்ல முடியும். ஈவன் தி சயின்டிஃபிக் ஃபீல்டு ஸ்டில் நாட் கிளியர் அபவுட் தி நேச்சர் ஆஃப் திஸ் யூனிவர்ஸ், ஸ்டில் தே ஆர் ரிசர்ச்சிங் தான். ஸோ அப்படி இருக்கும்போது தேர் ஆர் மெனி பாசிபிலிட்டிஸ் மல்டிவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மெட்டாவர்ஸ் இல்லை மல்டிவர்ஸ், மல்டிவர்ஸ்னா மல்டிபிள் யூனிவர்ஸ். ஸோ தட் இஸ் தி திங். ஸோ வி ஹாவ் டு நோ தி மல்டிபிள் டைமென்ஷன்ஸ் ஆஃப் எவ்ரி திங். ஸோ வாட் ஆர் ஆல் தி மித் அசோசியேட்டட் வித் தி கோல் பர்னிங், அதை பற்றி தான் வந்து வி ஆர் கோயிங் டு சி இன் திஸ் பர்டிகுலர் எடிட்டோரியல். Yes, developing world needs coal for development. Yes, that argument is true. Per capita terms, India is lowest. This is the argument. Why coal support the arguments? Points. Yes, developing world, we need coal for development. Yeah, already developed the world, developed. So we need coal for the development. Yes. Next, per capita terms, India is lower. India's per capita coal emissions is 3 times lower than the world average. Because each individual in India is emitting very less amount of emissions. So, அப்படி இருக்கிறப்போ நம்ம இன்னும் எமிட் பண்ணிக்கலாம் in the remaining space. Whatever emissions done by the developed is a luxury emission. So, remaining carbon budget should go to India. Yes, based on equity principle, yes, that is true. All these arguments does not mean that we have right to burn. So, வெஷத்தை குடிச்சா குடிக்க முடியும், அதுக்காக குடிச்சிருவீங்களா அப்படின்னு இவர் கேட்பாரு, அனிப்பா முதல்வன்ல கேட்பாரு, ஒரு நாள் முதல்வர்னு ஆக்கணும்னு. ஸோ யா வருஷத்தை கொடுத்தா குடிக்க முடியும், அதுக்காக நம்ம குடிப்போமா? ஸோ தட் இஸ் தி ஆர்குமெண்ட் இஸ் டெல்லிங். கரெக்ட் தான், நமக்கு ரைட்ஸ் இருக்கு தான், நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் நம்ம அதுக்காக பிளைண்டாக நம்ம ஃபுல்லாகவே கோல் பண்ணணும்னு இல்லை. தேர் இஸ் நோ நெசசிட்டி தட் வி சா வாட் இஸ் த ப்ராப்ளம் ஹேப்பனிங் தேர். அந்த கோலோட பேர்னிங்னால அந்த ப்ராப்ளம் வி ஆல்ரெடி சா, அதோட இம்பாக்டில் தான் இப்போ இருக்கும். அதுக்கான ரைட்ஸ் நமக்கு இருந்தாலும் அது கரெக்டா எத்திக்கலாங்கிற அந்த ஆர்குமெண்ட் தான் தேர் கிவிங் ஹியர். இது ஒரு எத்திக்கல் கொஸ்டினாக கூட வி கேன் சி. ஸோ தட் இஸ் தி நேச்சர் ஆர்குமெண்ட் விச் தேர் telling. So we'll see what are all the points. So first one, the development needs energy, no doubt. For not to develop agronona, we need energy, because not develop agronona, we need GDP growth. For GDP growth, we need production. For production to happen, we need electricity in various forms and energy. So energy or production adhigamana da, production adhigamago and
ஜிடிபி க்ரோத் அண்ட் வித் ரைஸ் ஆஃப் பாப்புலேஷன் த டிமாண்ட் ஃபார் எலக்ட்ரிசிட்டி இஸ் ரைசிங். ஓகே, இந்த மெட்டாவர்ஸ்லாம் வந்ததுன்னா இஷ்டத்துக்கு எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷன் இஸ் கோயிங் டு இன்க்ரீஸ். ஸோ முன்னாடி ஒரு வீட்டில் வந்து ஃபோனுங்கிறதே இல்லை 20 இயர்ஸ் முன்னாடி. நோ, ஈச் அண்ட் எவ்ரி ஒன் இஸ் ஹேவிங் மொபைல் ஃபோன் அண்ட் அ லேப்டாப் அண்ட் அ டேப் அண்ட் அ ஸ்மார்ட் டிவி அண்ட் ரெஃப்ரிஜிரேட்டர் அண்ட் ஏசி அண்ட் வாஷிங் மிஷின் அண்ட் மிக்சி அண்ட் கிரைண்டர். ஸோ இவ்வளோ எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷன் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு. இது எதுவுமே இல்லைனா வில் நாட் ஈவன் கன்சியூம் 50 யூனிட்ஸ்ன்றாங்க ஜஸ்ட் ஃபார் தி ஃபேன் அண்ட் லைட். ஸோ இத்தனை அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி, ஸோ வென் த நேஷன் இஸ் டெவலப்பிங் ஆட்டோமேட்டிக்லி எனர்ஜி கன்சம்ஷன் வில் ரைஸ். எஸ், ஸோ டெவலப்மெண்ட் நீட்ஸ் எனர்ஜி பட் நாட் நெசசரி கோல். ஸோ கோலோட அட்வான்டேஜா நம்ம என்னென்ன சொல்றோம், கோல் இஸ் காஸ்ட் எஃபெக்டிவ் ரிலையபிள் அண்ட் டொமஸ்டிக் அவைலபிலிட்டி இஸ் ஹைன்னு சொல்றோம். பட் மூணுமே இல்லைன்றாங்க. கோல் இஸ் நாட் காஸ்ட் எஃபெக்டிவ் இன் ரீசென்ட் டைம்ஸ். ரெனியூபிள் எனர்ஜியோடைய ரெனியூபிள் இஸ் காஸ்டிங்கிற ஆர்குமெண்ட் இருக்கு. பட் இஃப் யூ கம்பேர் தி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆஃப் தி பிரைஸ் ஆஃப் ரெனியூபிள் எனர்ஜி ஃபியூ இயர்ஸ் பேக் வென் த சோலார் எனர்ஜி வாஸ் பிராட் இன், ஸோ இந்த லேட் 80s அண்ட் ஏர்லி 2000s சோலார் எனர்ஜியோட ஒரு யூனிட் வேல்யூ வாஸ் அட் 13 ரூபீஸ் 14 ரூபீஸ். ஆனால் கோல் எனர்ஜியோட வேல்யூ வந்து 5 ரூபீஸ் 4 ரூபீஸ் தான் இருக்கும். ஸோ யா, தட் வாஸ் காஸ்ட்லி. பட் நவு ப்ரெசென்ட்லி இட் ஹஸ் கம் டு 7 ரூபீஸ். ஸோ 14 ரூபீஸ்ல 7 ரூபீஸ் வரைக்கும் ரெனியூபிள் எனர்ஜியோட ப்ரைசஸ் ஹவ் ஃபாலன் டவுன். ஸோ வித் தி ஃபர்தர் கண்டினியூஷன் ஆஃப் டெக்னாலஜி இட் வில் ஃபால் பிலோ தி கோல் ஆல்சோ இன் மெனி ஏரியாஸ் பிகாஸ் ஆஃப் தி இன்க்ரீஸ் இன்புட் காஸ்ட் ஆஃப் கோல். கோல் எனர்ஜி ஹஸ் பிகம் 7 ரூபீஸ். அதை பத்தி யாரும் பேச மாட்டீங்க. ஏன்னா கோலோடைய லேக் ஆஃப் சப்ளைனால கோல் ஹஸ் பிகம் காஸ்ட்லியர். ஸோ எலக்ட்ரிசிட்டி ஃப்ரம் கோல் இஸ் பிகம் காஸ்ட்லியர். ஸோ அப்படி இருக்கிறப்போ ரெனியூபிள் எனர்ஜி ஹஸ் ஆல்வேஸ் கேச்சிங் அப். ஸோ காஸ்ட் வைஸ்ல அந்த மித் இல்லை. ஸோ வி கேன் ஃபோக்கஸ் ஆன் ரெனியூபிள் எனர்ஜி. ஸோ ரெனியூபிள் எனர்ஜியோட காஸ்ட் குறைக்கிறதுக்கு நம்ம யோசிக்கலாமே தவிர நாட் திஸ்ங்கிற ஆர்குமெண்ட். நெக்ஸ்ட் இஸ் ரிலையபிலிட்டி. ஸோ ரிலையபிலிட்டி ஆஃப் கோல் வந்து ரெனியூபிள் எனர்ஜி இஸ் நாட் available but coal is always reliable. Yes, that is true. 24/7 only coal power plant can give electricity. Solar and wind can provide electricity only during the high sun time and wind time. So in the argument correct da, but with the technology again we can increase it by with the battery storage. Irukrappo extra energy ella battery la storage pannittu illadappo we can use it again with artificial intelligence. We can increase the reliability also of the this energy. So and domestic availability, we are seeing a very huge coal crisis. So coal crisis irukrappo again reliability irundha, even though coal energy 24/7 na modhalla coal irukkum, coal irundha 24/7 India was not having enough coal. So that is the problem here. Again domestic availability easy a irukkenringa illa, India is one of the largest importers of the coal in the world. India la irukra coal India ku pattala, adanalu we are importing from various nations of almost 1 billion value. கிட்டத்தட்ட $1 billion வரைக்கும் we are importing coal. We are spending that much money to import coal. So அப்படி இருக்கிறப்போ டொமஸ்டிக் அவைலபிலிட்டி கோல் கிட்ட இல்லை, எல்லாமே நம்ம இம்போர்ட் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்ஸ்டெட் ஆஃப் இம்போர்ட்டிங் கோல் யூ இம்போர்ட் ரெனியூபிள் எனர்ஜி டெக்னாலஜி அண்ட் இன்க்ரீஸ் தி ஸ்கேல். ஸோ தட் இஸ் தி ஆர்குமெண்ட் இஸ் செல்லிங். ஸோ அதனால வி கேன் கோ டு ரெனியூபிள் எனர்ஜி. நெக்ஸ்ட் வந்து இந்தியா அ ட்ராபிக்கல் நேஷன், வி ஆர் ஹேவிங் ஒன் ஆஃப் தி மோஸ்ட் அபண்டன்ட் ரெனியூபிள் எனர்ஜி கெப்பாசிட்டி. அ ட்ராபிக்கல் நேஷன் வில் பி ஹேவிங் அ டைனாமிக் சோலார் அவைலபிலிட்டி நேச்சுரலி. ஸோ அதனால சோலார் பொட்டன்ஷியல் ஆஃப் இந்தியா இஸ் வே ஹை. So India la vandu present available of solar plants compared to the solar potential is very less. Still we can use a lot of solar plants to reap the entire potential. Innu nariya capacity irukku. So that is one thing. And tropical nation is always having dynamic climate, which means that wind energy odia presence of wind energy will be always there. Okay, innu nama adu innu tap pannama da irukum. Again tropical climate is known for its tides. So nariya tides um varum. So ipdi irukumbodhu we have to, we are having abundant capacity to use, so which must be focused on. So adha da vandu solranga. And renewable energy is labor intensive. Nam already paathom our industrialization was affected because we focused on capital intensive service sector and not labor intensive manufacturing sector. So if that is the case, we can focus here. Renewable energy is labor intensive because establishing a solar plant ku vandu you need a lot of technicians and workers. At the same time adoda maintenance you need a separate class of workers. அதே மாதிரி விண்ட் டர்பைனோட மெயின்டெனன்ஸ் நீட் செப்பரேட் கிளாஸ் ஆஃப் ஒர்க். வேற வேறு பிரிங்கிங் ரெனியூபிள் எனர்ஜி இட் இஸ் கோயிங் டு பி லேபர் இன்டென்சிவ். ஸோ சோலார் மித்ரான ஒரு ஸ்கீமே இருக்கு. சோலார் மித்ரா ஸ்கீம்ல தேர் கிவிங் ட்ரைனிங் டு பி அ சோலார் டெக்னீஷியன். நீங்க சோலார் பேனல் டெக்னீஷியனா மாறலாம். ஸோ தட் இஸ் ஒன் திங். ஸோ இட் இஸ் லேபர் இன்டென்சிவ் டு விச் வில் ஆல்சோ ஹெல்ப் இன் தி இந்தியாஸ் டெவலப்மெண்ட். ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் அபவுட் கிளைமேட் இன்ஜஸ்டிஸ். எஸ் கிளைமேட் இன்ஜஸ்டிஸ் நம்ம நேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் பார்க்குறோம். யா, டெவலப்டு நேஷன் இஸ் பெட்டர், டெவலப்பிங் நேஷன் ஹஸ் ஃபேஸ் இன்ஜஸ்டிஸ். இந்த மாதிரி தான் வந்து வியர் சீங். ஓகே, இது டெவலப்டு டெவலப்பிங் மட்டும் இல்லை, ரிச் புவர். இப்போ இந்தியாக்குள்ளேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா ரிச் ஆர் ஸ்டில் யூசிங் 4 to 5 ACs ஆர் இன் தேர் ஹவுஸ் அண்ட் புவர் இஸ் நாட் அட் ஆல் ஹேவிங் ஈவன் அ லைட். ஸோ திஸ் டிவைட் இஸ் நாட் ஓன்லி பிட்வீன் டெவலப்ட் அண்ட் டெவலப்பிங் நேஷன்ஸ். நம்ம நேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தால் பார்க்குறோம், பட் வித்தின் அ நேஷன் ஆல்சோ ரிச் அண்ட் புவர் கிட்ட இருக்கு. வித்தின் த ஸ்பீஷீஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹியூமன்ஸ் நான் ஹியூமன்ஸ்.
So humans are exploiting the nature, which is affecting whom? It is affecting tigers, it is affecting dolphins, it is affecting honeybee. So humans, species point of view, we are receiving the climate change. So instead of seeing only from the nation's point of view, start seeing from rich poor point of view and species point of view. Nation kulliye vandu in the rich people persons odiya consumption koraikkaradhukku what steps you have taken, and poor people odiya availability increase pannaradhukku what steps you have taken. So climate injustice is not only a nation state point of view, but also with respect to rich poor point of view. And who is the most vulnerable, who is going to be affected? Poor. Developing nations are vulnerable. Developing nations ni irukkira poor da is most vulnerable. If you could see ipo tsunami vandalo illa flood vandalo baadhikapada poradhu avanga da, cyclone vandha baadhikapada poradhu poor da, poor fishermen who are living in the coast, or anything, whatever impact of climate change is going to affect the poor people again. So if India in the argument solranga we will burn coal, if we are burning coal, what will happen? That will increase the global warming again. That is going to affect the poor of India, not the rich of India. So India's argument is backfiring. It's a double whammy. Double whammy na, India is a developing nation. Ipo global warming adhigamaaradunala baadhikapadakuriyadhu developing nations and small nations da, adanal or attack. India la irukkira poor mele innor attack. So it is going to act as a double whammy nu solranga, since poor in developing world suffer with increased coal use and climate change. So it is ultimately going to affect the poor more. So adanal it's not inclusive growth. Inclusive growth no topic e irukla GS la. So it is not inclusive growth, because if you are using coal, it is going to affect them. So what is the way forward? Yes, so adukaga vandu namma vandu totally vandu renewable energy poida mudiyadhu. Like Panjamarku prime minister enna solraru, we will implement NDC only if you are giving funding. Nee kaasu kudu, naanga la panna ready, naanga solar pandrom, wind pandrom, ellame pandrom, kaasa kudu. Because you pay for the whatever climate injustice we do, avanga enna solikranga, appdi illa pa nee coal e use pannikondraanga. That is a easy argument. So which we are buying. So illa illa nee coal e vechukko paravaalla nalla iru sandoshama iru. So that is not a right argument. Climate injustice should be compensated by getting the funding and technology from the developed nation, not by telling that we will burn more coal. So that is the opposite argument. Actually, the equity principle, which we discussed the last week, is also correct on a point. Na, idum correct on a point. Na, know both the side of the argument and write the answer in whichever way. Enna namakku vandu edhu correct thappungiradhu mukkiyam illa. Enna kelvi kekkana adhu enna answer eludrongiradhu mukkiyam. So adukku we need to have points. That is UPSC preparation. So adanal vandu you should get the points. So south north nu solradhu again north south, north na developed nation, south na developing nation. And all the developing nations are in the southern hemisphere except Australia and New Zealand. All the developed nations are in the northern hemisphere. So adanal da north south nu solvanga. So north should fund the south, na developed should fund the developing. So that is the meaning. Green path of the developing world. If a developing world is taking a green path, that will give a moral high stand for a developing nation during climate negotiations. See, kashtapadra naane climate renewable energy nu pesuren, USA unukku enna korachiru appdinu vandu kelvi kekkalam. Kashtamda irukka nammale naanga pandrom unukku enna na. So that is the, that will give us the moral high stand in the negotiation, because US vandu democratic party vandadna they will be pro climate change reforms. But if Republicans are coming, they are telling that climate change is a myth, appadla onnume nadakkala, ena kulurudunranga. So climate change na vandu global warming na vandu soodaaradhu kedaiyadhu. Global warming na the climatic pattern of the world is changing. குளிரே அதிகமா குளிர்றதா கிளைமேட் சேஞ்ச். சோ தட் இஸ் தி ஆர்குமெண்ட். டொனால்ட் ட்ரம்ப் சொல்வாரு, இவ்ளோ ஐஸ் இருக்கே எங்க இந்த குளோபல் வார்மிங். சோ அதனால தான் அந்த ஆள கலாய்க்கிறது. நீ எல்லாம் எப்படி பிரசிடென்ட் ஆன? சோ நெக்ஸ்ட் இஸ் எனி கிளைமேட் ஆக்சன். சோ எஸ் நம்ம இப்ப ரெனியூபிள் பண்றதுனால உலகத்தை காப்பாற்ற முடியுமா? கண்டிப்பா, டெஃபினெட்லி நாட். தோனி சொன்ன மாதிரி, பட் ஸ்டில் எனி திங் இஸ் பெட்டர் தென் நத்திங்ல. ஏதோ ஒரு கிளைமேட் ஆக்சன் பண்றதுனால வி கேன் டிலே. So we can take any basic step. We cannot, we should not be pessimistic. So whatever basic step is going to protect in some way, it is going to delay in some way. So any climate action, even if it is insufficient, is better than status quo. Status quo na appadiye continue pottu. Okay, so idala quotes answer writing eladrappo engengala maatadha adichu vidalam. So ishtathukku engayadhu question la maatrappo inda Michael Madara Kamaraja illa Kamalhasan solra catch my point yaavu vechikiren thondrappo naan adichu varren. So andha maari dhaan vandu neenga vandu அந்த ரொம்ப பழைய படம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, பட் ஸ்டில் எனக்குலாம் அது ஃபேவரட் படம். மைண்டில் வர மைண்டில் வச்சுக்கிட்டா எனக்கு தோன்றப்பெல்லாம் நானும் அடிச்சு விடுறேன்னு திஸ் ராஜு வில் டெல் டு மதன். ஸோ திஸ் இஸ் மித் ஆஃப் தி கோல் பர்னிங். ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் அபவுட் தி பஞ்சாமிரதம். ஸோ பழனி மலையில் இருக்க பஞ்சாமிரதம். ஸோ அந்த லாஜிக் தான் இது வீடியோ இவ்வளோ சீன் இந்த வீடியோ விட் போஸ்டர் எஸ்டே. அது ஒரு இனோவேட்டிவ் எக்ஸ்பெரிமெண்ட். அங்கே ஆல் இண்டியா சிவில் சர்வீஸ் எடிட்டிங் பண்ணுறோம், நீங்கள் ஆடியோ மட்டும் அனுப்புங்கன்றாங்க. நான் வாட்ஸ்அப்பில் சாம்பிளுக்கு அனுப்புன ஆடியோ அப்படியே தூக்கிப்பட்டேன்.
அப்படி எடுத்து போட்டாங்க. அவங்க நான் சாம்பிள் கொண்டு அனுப்புற சார்ன்னாங்க. சரி சாம்பிளுக்கு தான் அனுப்புறாங்கன்னு பார்த்தா நான் வாட்ஸ்அப்ல அனுப்பின ஆடியோ போட்டு அவங்க ஒரு வீடியோ ரெடி பண்ணி போஸ்டே பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து கரெக்டான ஆடியோ அனுப்பணும். ஸோ லெட் சி பஞ்சாமத் ஸ்ட்ராட்டஜியில வாட் வி ஹவ் டன். பஞ்சாப் நான் அந்த கதையை நேற்றுக்கே சொன்னேன். அமிர்தத்தினால நம்ம வந்து கஷ்டப்பட்டு சிரிப்பு அடக்கிட்டு தான் நான் அதான் நேற்றுக்கு பேசினேன். அமிர்தம் சாப்பிட்டா எப்படி நமக்கு அழிவே இல்லையோ, அதே மாதிரி இந்த பஞ்சாமிரதத்தினால உலகத்துடைய அழிவுல இருந்து இந்தியாவை காப்பாற்றுறதுக்காக நம்ம கொடுக்குற இந்த பஞ்சாமிரதம் தான் ஏ பஞ்சாமிரதம் ஸ்ட்ராட்டஜி ஹே. ஸோ அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் வந்து ஹி செட். ஸோ வாட் இஸ் தட் பஞ்சாமிரத்? ஸோ அந்த பஞ்சாமிரத் என்னென்னா, சி ஆல்ரெடி வந்து நான் ப்ரீஃபாக சொல்லிடுறேன். இன் பாரிஸ் கிளைமேட் சேஞ்ச் வி சப்மிட்டட் சம்திங் கால் நேஷனலி டிட்டர்மைன் கான்ட்ரிபியூஷன்ஸ். இந்தியா வந்து ஒரு 8 பாயிண்ட் சப்மிட் பண்ணாங்க. அந்த 8 பாயிண்ட்ஸ் எடுத்து பாருங்க. ஸோ பாரிஸ் அக்ரிமெண்ட் என்ன சொல்றாங்க, ஆஃப்டர் எவ்ரி 5 இயர்ஸ் அ நேஷன் ஷுட் டேக் ஸ்டாக் டேக்கிங் பண்ணணும். வாட் இஸ் ஸ்டாக் டேக்கிங்னா, 5 வருஷத்துல நம்ம என்ன பண்ணணும், இந்த டார்கெட்ஸ்லாம் அச்சீவ் பண்ணணும். ஸ்டாக் டேக்கிங் பண்ணிட்டு யூ ஹாவ் டு டூ கோர்ஸ் கரெக்ஷன் இன் யுவர் டார்கெட்ஸ். ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ ஆஃப்டர் பாரிஸ் அக்ரிமெண்ட், so after 5 years you have to take stock taking. So stock taking அப்புறமா course correction பண்ணனும். So course correction பண்ணி updated NDC விடணும். This is part of Paris agreement. You have submitted NDC. நீங்க சொன்ன MDC sufficient-ஆ achieve பண்ணீங்களா? achieve பண்ணனா course correction பண்ணி இன்னும் ஹையா கொடுங்க. நம்ம சப்மிட் பண்ற NDC 10 மான 10ல கண்டிப்பா வந்து 3 degrees போய்டும்ன்றாங்க. ஸோ இன்னும் அதிகமாக என்டிசி இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஆல் சப்மிட்டட் யுவர் ரிஃபார்ம்டு என்டிசிஸ்ன்னு கேட்டாங்க. இந்தியா வந்து இது அஃபிஷியலாக சொல்கிற போது பஞ்சாமிரதம் வந்து இட் இஸ் நாட் அ அஃபிஷியல் ரிஃபார்ம்டு என்டிசி ஆஃப் இந்தியா. பாரிஸ் அக்ரிமெண்டோடைய டாப் அப்னு தான் வேர்டு யூஸ் பண்ணாங்க தவிர அஃபிஷியல் ரிஃபார்ம்னு சொல்கிறேன். பட் கிட்டத்தட்ட அதே தான், என்டிசி டார்கெட் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அவ்வளோதான். பட் அஃபிஷியலாக அதை இன்னும் என்டிசியோட அப்டேட்டுன்னு சொல்லலை. வி ஆர் ஜஸ்ட் டெல்லிங் தட் இது ஒரு புது ஸ்ட்ராட்டஜி நாங்கள் கொண்டு வரணும். பட் அது எடுத்து பார்த்தா இட்ஸ் ஜஸ்ட் அன் அப்டேட் தான். So it is just a top up on Paris agreement now. So all the nations have legally they should submit it. You know, Paris agreement is legally binding. So legally they have to submit it, updated NDCs. The updated NDCs is only the India submit panla. It is a two strategy submit panirukanga. But idu eduthu paatha it's nothing but an updated NDC. So that is the thing which I am telling. So Panjamaradhan solradhu idha. Hindu paper la you would have seen. First enadhu, India's non-fossil fuel energy capacity will be 500 gigawatt. Non-fossil fuel na enna? Fossil fuel means petrol, diesel, natural gas. பெட்ரோல் டீசல் நேச்சுரல் கேஸ் அண்ட் கோல். இது மூலமா வரக்கூடிய எலக்ட்ரிசிட்டி இஸ் ஃபாசில் ஃபியூவல் எலக்ட்ரிசிட்டி. ஸோ வாட் எவர் எலக்ட்ரிசிட்டி, ஸோ இந்தியா வந்து பை 2030 500 ஜிகாவாட்ஸ் ஆஃப் அவர் எலக்ட்ரிசிட்டி இஸ் கோயிங் டு பி நான் ஃபாசில் ஃபியூவல். நான் ஃபாசில் ஃபியூவல்னா என்ன? இட் வில் இன்க்ளூட் ரெனியூபிள் எனர்ஜி, இட் வில் இன்க்ளூட் நியூக்ளியர் பவர். நியூக்ளியர் பவர் வரும், பயோஃபியூல்ஸும் வரும். இட் வில் ஆல்சோ இன்க்ளூட் தி லார்ஜ் ஹைட்ரோ பவர். ஸோ லார்ஜ் ஹைட்ரோ பவர்னா என்ன? ஸோ ஹைட்ரோ பவர் ரெனியூபிள் தானே, அந்த கொஸ்டின் வரும். ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி வந்து லார்ஜ் ஹைட்ரோ பவர், ஸ்மால் ஹைட்ரோ பவர்னு சொல்லுவோம். Small hydropower da vandu it is considered to be renewable energy. So it is coming under the definition of renewable energy. Large hydropower is not considered to be renewable energy because large hydropower la you will be constructing large dams. That dams is not eco-friendly. Dams are not eco-friendly. Solunga eduthukonga. Dams are not eco-friendly. Ungal puriyuda? Whenever you are constructing dam, what you are going to do? You are stopping the flow of river. Stopping the flow of river is not eco-friendly. Of course, yeah. 1950s la we thought dams are temples of modern India. So even Nehru said the famous quote. கரெக்ட் தான். பட் அது 50 இயர்ஸ் கழிச்சு தான் நமக்கு தெரியுது டேம்ஸ் வந்து என்வாரன்மெண்ட் ஃப்ரெண்ட்லி கிடையாது. இட் இஸ் அகைன்ஸ்ட் தி பிரின்சிபல்ஸ் ஆஃப் எக்காலஜி பிகாஸ் யூ ஆர் ஸ்டாப்பிங் தி ஃப்ளோ ஆஃப் ரிவர், யூ ஆர் ஷிஃப்டிங் தி டைனாமிக்ஸ் ஆஃப் வாட்டர், யூ ஆர் ஸ்டாப்பிங் தி ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் அனிமல்ஸ் இன் தி மெரைன் அனிமல்ஸ் சாரி அக்வாட்டிக் அனிமல்ஸ். அகைன் வென் யூ ஆர் ஸ்டாப்பிங் தி ஃப்ளோ ஆஃப் வாட்டர் யூ ஆர் கிரியேட்டிங் ரிசர்வாயர். அந்த ரிசர்வாயர்னால யூ ஆர் சப்மர்ஜிங் அலாட் ஆஃப் ஃபாரஸ்ட், யூ ஆர் சப்மர்ஜிங் அலாட் ஆஃப் ஹேபிடேஷன்ஸ், யூ ஆர் சப்மர்ஜிங் தி ஹேபிடேஷன்ஸ் ஆஃப் அனிமல்ஸ். ஏன்னா நிறைய ஃபாரஸ்ட் சப்மர்ஜர்ட். பிளஸ் யூ ஆர் ஆர்டிஃபிஷியலி இன்க்ரீசிங் தி லோட் ஆஃப் ஆன் தி எர்த். அந்த அந்த ரிசர்வாயர்னால் என்ன ஆயிடுது, எர்த் மேல இருக்க லோட் அதிகமாயிட்டு தட் இஸ் லீடிங் டு ஐசோஸ்டாட்டிக் இம்பேலன்ஸ். அந்த ஐசோஸ்டாட்டிக் இம்பேலன்ஸ்னால எர்த்வைக்ஸ் வருது. ரிசர்வாயர் ட்ரிகர்ட் எர்த்வைக்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். இப்போ மகாராஷ்டிராலாம் வந்து இட்ஸ் மோஸ்ட் டெக்டானிக்கலி ஸ்டேபிள் ஏரியா, ஆனால் அங்கே எர்த்வைக் ஏன் வருது? கொயனால, பிகாஸ் ஆஃப் கொயனா ரிசர்வாயர். ஸோ அந்த மாதிரி வந்து டேம்ஸ் கட்டுறதுனாலே இட் மைட் ஆல்சோ ட்ரிகர் தி எர்த்வைக். ஸோ அதனால தான் லார்ஜ் ஹைட்ரோ பவர் வந்து இட் வாஸ் நாட் கன்சிடர் ரெனியூபிள் எனர்ஜி. பட் இட் வாஸ் இட் இஸ் நான் ஃபாசில் ஃபியூவல். உங்கள் லாஜிக் புரியுதா? Even though it is not renewable energy, it is non-fossil fuel. So that is it. Small hydropower that is considered to be renewable energy. So on the distinction, you have to come. The country will meet 50% of its electricity by 2030. But 2030, our electricity, if only our electricity need only 341 gigawatts. So in 2030, it might be 500, it might be 600 gigawatts. So 600 gigawatts, automatically 500 gigawatts renewable energy. If it comes to 100, it will come to fossil fuel.
ஸோ 500 இதுல இருந்து வர போதுனால 80% வந்துடும், 80% பை ரெனியூபிள் எனர்ஜி. ஸோ இங்கே 50% தான் டார்கெட். இப்போ நான் 2030 இஃப் ஐ எம் யூசிங் 1000 GW ஆஃப் எலக்ட்ரிசிட்டி, 500 GW வில் பி கம்மிங் ஃப்ரம் ரெனியூபிள் எனர்ஜி. அதுதான் சொல்ல வராங்க. ஓகே, ஸோ இட் வில் ரெடியூஸ் இட்ஸ் டோட்டல் ப்ரொஜெக்டட் கார்பன் எமிஷன். ஸோ கார்பன் எமிஷன்ஸ்னா எமிஷன் ஆஃப் சிஓ டூ, எமிஷன் ஆஃப் மீத்தேன், மீத்தேன் அண்ட் சிஓ டூ, அதோட எமிஷன்ஸ் வந்து வி ஆர் கோயிங் டு ரெடியூஸ் பை 1 பில்லியன் பை 2030. 1 பில்லியன் டன்ஸ் வந்து குறைக்க போறோம். இந்த 1 பில்லியன் டன்ஸ்ங்கிற டார்கெட் வந்து அனௌன்ஸ் இட் ஃபார் தி ஃபர்ஸ்ட் டைம். இது வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா லாஸ்ட் இயர்ல நம்ம என்ன பண்ணோம், நம்ம வந்து நிறைய வி ஆர் கோயிங் டு அப்சார்ப் தி கார்பன் டை ஆக்சைடுங்கிற மாதிரி தான் டார்கெட் சொல்லியிருந்தோமே தவிர இவ்வளவுதான் நம்ம குறைக்க போறோங்கிற நம்பர் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வி ஆர் டெல்லிங் 1 பில்லியன் டன்ஸ் வி ஆர் கோயிங் டு அப்சார்ப். நெக்ஸ்ட் வந்து இந்தியா வில் கட் இட்ஸ் எமிஷன் இன்டென்சிட்டி ஆஃப் ஜிடிபி. எமிஷன் இன்டென்சிட்டி ஆஃப் ஜிடிபினா 1% ஜிடிபி க்ரோத்துக்கு வாட் இஸ் தி எமிஷன்ஸ் யூ ஆர் டூயிங். ஸோ இந்தியா வந்து 1% ஜிடிபி க்ரோத் ஆகுதுன்னா எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடு வருது, அந்த 1% க்ரோத்துக்கு 1 டன் கார்பன் டை ஆக்சைடு வருதுன்னா அந்த 1 டன்னை குறைச்சு நம்ம என்ன பண்ண போறோம், வி ஆர் கோயிங் டு ரெடியூஸ் இட் பை 45. ஸோ 1 டன்னுக்கு பதிலாக எவ்வளோ வரப்போகுது, 45 குறைஞ்சதுன்னா 650 kgs வரப்போகுது. வி வில் நாட் எமிட் 1 டன் சிஓ டூ ஃபார் 1% ஜிடிபி. 1% ஜிடிபிக்கு 1 டன் சிஓ டூ வருதுன்னா கார்பன் இன்டென்சிட்டி. ஸோ அதை 45% குறைக்க போறோம்னா 1% ஜிடிபி க்ரோத்துக்கு நம்ம 650 kgs தான் வந்து சிஓ டூ எமிட் பண்ண போறோம், நாட் 1 டன். ஸோ தட் இஸ் தி லாஜிக், புரியுதா? எமிஷன் இன்டென்சிட்டி ஆஃப் ஜிடிபியை 45% குறைக்கிறது இஸ் டு ரெடியூஸ் தி அமௌண்ட் ஆஃப் சிஓ டூ வித் ஆர் எமிட்டிங் ஃபார் 1% ரைஸ். ஸோ அதை 45% குறைக்க போறோம். அண்ட் கண்ட்ரி வில் அச்சீவ் நெட் ஜீரோ பை 2070. யா, ஸோ நாங்கள் டெவலப்பிங் நேஷன் நம்ம 2070 தான் அச்சீவ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோம், நாட் 2050. ஃபியூ ஆர் அன்ஹாப்பி வித் டெவலப்பிங் நேஷன்ஸ்னா 2050 நீ வாழ்றாங்க அதெல்லாம் கிடையாது, நம்ம 2070 தான். அண்ட் இன்னும் நெட் ஜீரோ அந்த கதையை நம்ம ஆறு வரைக்கும் பேசியாச்சு, லாஸ்ட் வீடியோலையும் பேசியாச்சு. ஸோ எமிஷன் இன்டென்சிட்டி ஆல்ரெடி வி ஆர் ரெடியூசிங் 2% பெர் ஆனம். ஆல்ரெடி இந்தியா வந்து பாரிஸ் அக்ரிமெண்ட் ஸ்டார்டிங்லேருந்து 2% பெர் ஆனம் தி ஆர் ரெடியூசிங். ஸோ 45%, ஸோ நம்ம என்டிசி பாரிஸ் அக்ரிமெண்ட்டோட என்டிசியில் வி சப்மிட்டட் 33. ஓகே, ஸோ வி சப்மிட்டட் 33-35 இன் தி பாரிஸ் அக்ரிமெண்ட். அதை இன்க்ரீஸ் பண்ணி தான் இப்போ 45 கொடுத்துருக்கோம். வில் ரெடியூஸ் எமிஷன் இன்டென்சிட்டி ஆஃப் ஜிடிபி பை 33-35% என்டிசியில் சொன்னோம், அதை அப்டேட் பண்ணி 45 சொல்லியிருக்கோம். அதனால இதை வந்து ஒரு டாப் அப் பண்ணுறாங்க, இட் இஸ் ஸ்டில் அச்சீவபிள். ஏன்னா பெர் ஆனம் 2 குறைச்சிக்கிட்டு இருக்கோம், ஆட்டோமேட்டிக்காக வித்தின் 10 இயர்ஸ் வில் ரெடியூஸ் கிட்டத்தட்ட 20%. ஸோ ஆல்ரெடி நம்ம 33 டார்கெட் வச்சுட்டு இருக்கோம். ஸோ 20 நம்ம வில் கோ வே ஹெட். ஸோ 33% டார்கெட்டு வே ஹையர் தாண்டி வந்து நமக்கு போயிடுவோம். ஸோ ஸோ ஸ்டில் இட் இஸ் அச்சீவபிள். ஸோ நெக்ஸ்ட் இஸ் எமிஷன் ரிடக்ஷன் பை 1 பில்லியன் டன்ஸ் பை 2030. இது இஸ் த ஃபர்ஸ்ட் டைம் வி ஆர் கிவிங் அன் அப்சல்யூட் நம்பர். ஸோ இப்போ வந்து நம்ம 2.8 பில்லியன் சிஓ டூ எமிட் பண்ணிட்டு இருக்கோம், 2.8 பில்லியன் டன்ஸ் ப்ரெசென்ட்லி வி ஆர் எமிட்டிங் 2.8 பில்லியன் டன்ஸ். இதெல்லாம் வந்து ஆன்சர் ரேட்டிங் தேவையான ஃபேக்ட்ஸ் தான். 2.8 பில்லியன் டன்ஸ் வி ஆர் எமிட்டிங் இன் 2030, வில் பி எமிட்டிங் 4.5 பில்லியன் டன்ஸ் இஃப் யூஆர் கண்டினியூங் தி ஸ்டேட்டஸ் கோ. இதுல இருந்து நம்ம என்ன சொல்ல போறோம், நம்ம 4.5 பண்ண மாட்டோம், 3.5 சொல்றோம். நாங்கள் அப்படியே கண்டினியூ ஆனோம்னா 4.5 போவோம், பட் வில் நாட் கோ இன்டு 4.5, வில் கோ டு 3.5 சொல்றாங்க. ஸோ தட் இஸ் ரிடக்ஷன் ஆஃப் 1 பில்லியன் டன்ஸ். ஓகே, ஹென்ஸ் 20% ரிடக்ஷன் இஸ் பாசிபிள். அதுக்கு என்னென்ன டார்கெட் சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து வி ஆர் கோயிங் டு மேக் ரயில்வேஸ் நெட் ஜீரோ பை 2030. இந்தியன் எக்கானமி வில் அச்சீவ் நெட் ஜீரோ இன் 2070, ஆனால் ரயில்வேஸ் இஸ் கோயிங் டு பிகம் நெட் ஜீரோ இன் 2030. ஏன்னா ரயில்வேஸ் ஆல்சோ எமிட்டர், இட் இஸ் யூசிங் டீசல், இட் இஸ் ஆல்சோ யூசிங் எலக்ட்ரிசிட்டி. ஸோ எலக்ட்ரிசிட்டி யூஸ் பை ரயில்வேஸ் வில் கம் ஃப்ரம் தி ரெனியூபிள் எனர்ஜி, அண்ட் டீசலுக்கு பதிலாக நம்ம திருப்பி ரெனியூபிள் எனர்ஜி பவர் யூஸ் பண்ணுவோம், இல்லை பேட்டரி டெக்னாலஜியில் யூஸ் பண்ணுவோம். ஸோ தட் இஸ் ஏன்னா ரயில்வேஸ் வந்து டீசல் யூஸ் பண்ணுறாங்க, அந்த டீசல் கன்சம்ஷன் குறைக்க போகிறாங்க. அகேன் தே ஆர் கோயிங் டு, ஸோ ரயில்வேஸ் வந்து நெட் ஜீரோ ஆகினாலே 60 மில்லியன் டன்ஸ் பெர் இயர் குறையும். ஸோ ஒரு இயருக்கு வந்து 60 மில்லியன்னா ஆட்டோமேட்டிக்லி வி கேன் ரெடியூஸ் இன்டூ 12 போட்டுக்கலாம், சாரி இன்டூ 10 இயர்ஸ் போட்டுக்கலாம். அகெயின் வந்து கன்வெர்ட்டிங் ஆல் தி நார்மல் லைட்ஸ் இன்டு எல்இடி பல்ப்ஸ் நம்ம பண்ணோன்னா 40 மில்லியன் டன்ஸ் குறைக்கலாம். இந்தியாவில் இருக்கிற எல்லா நார்மல் லைட்ஸ் பல எல்இடி லைட்ஸ் கொண்டு வந்தோம்னா 40 மில்லியன் டன்ஸ் கேன் ரெடியூஸ். ஏன்னா இட் இஸ் கோயிங் டு சேவ் சம் எலக்ட்ரிசிட்டி, அந்த எலக்ட்ரிசிட்டி சேவ் ஆகிறதுனால கம்மியாக வந்து நம்ம எமிட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சில சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி வி ஆர் கோயிங் டு அச்சீவ் திஸ் சொல்லியிருக்காங்க. ஓகே, பட் ஸ்டில் இட் இஸ் அட் ஆம்பிஷியஸ் தான், இந்தியா ஃபுல்லாக எல்இடி பல்ப் மாற்றணுங்கிறது இட்ஸ் வெரி பிக் திங். ஸோ தட் இஸ் ஒன் திங். ஸோ அட் ப்ரெசென்ட் தர் இஸ் 101 GW ஆஃப் சோலார் அண்ட் விண்ட். இப்போ இருக்கிற ப்ரெசென்ட் ரெனியூபிள் கெப்பாசிட்டி 101 GW. ஸோ ஆடிங் லார்ஜ் ஹைட்ரோ அண்ட் நியூக்ளியர் பவர், ஸோ லார்ஜ் ஹைட்ரோ அண்ட் நியூக்ளியர் பவரையும் நம்ம சேர்த்துட்டோம்னா நான் ஃபாசில் ஃபியூவலுடைய இப்போ ப்ரெசென்ட் லெவல் வந்து 150 இருக்கு. இந்த 150 தான் நம்ம 500 ஆகணும்னு சொல்கிறோம், கரெக்டா? ப்ரெசென்ட்லி ரெனியூபிள் எனர்ஜி இஸ் 100 GW, ஆடிங் தி லார்ஜ் ஹைட்ரோ அண்ட் நியூக்ளியர் வில் மேக் இட் 150 GW. ஸோ 40% ஆஃப் தி கரண்ட் எலக்ட்ரிசிட்டி இஸ் கம்மிங் ஃப்ரம் நான் ஃபாசில் ஃபியூவல். நம்ம பாரிஸ் அக்ரிமெண்ட்ல வி செட் தட் 40% ஆஃப் அவர் எலக்ட்ரிசிட்டி வில் கம் ஃப்ரம் நான் ஃபாசில் ஃபியூவல்னு பாரிஸ் அக்ரிமெண்ட்ல வி கேவ் தி ப்ராமிஸ் பை 2022 வில் அச்சீவ்னு சொன்னோம், 2021 அச்சீவ் பண்ணுறோம்.
So now we have increased it to 50% by 2030, which is easily achievable. ஏனா இப்பவே 41 டோ இன்னும் கொஞ்சம் பண்ணா தான் 50. So that is one thing. And see Central Electricity Authority ஓட ரீசன்ட் ரிப்போர்ட்ல என்ன சொல்ல போறாங்க, 2030 ல வந்து அவர் நான் ஃபாசில் ஃபியூல் வில் ரீச் 525 அப்படின்னு அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க 525 கண்டிப்பா நம்ம ரீச் பண்ணிடுவோம் சொன்னதுனால தான் வி கேவ் திஸ் ப்ராமிஸ். ஏன்னா இந்தியாவில் இருக்க எல்லா பிளான்ஸையும் நம்ம ஆட் பண்ணோம்னா கண்டிப்பா 525 போயிடுவோம். அண்ட் இட் வில் பி 64% ஆஃப் அவர் எலக்ட்ரிசிட்டி. ஸோ அவர் டார்கெட் இஸ் வந்து 50%. பட் இன் 2030 நம்மளுடைய கரண்ட் ப்ரொஜெக்ஷன் ரேட்ல நம்ம ரெனியூபல் இன்க்ளூட் பண்ணா 64% ஆஃப் அவர் எலக்ட்ரிசிட்டி வில் கம் ஃப்ரம் நான் ஃபாசில் ஃபியூல் அண்ட் 36 தான் வந்து இல் கம் ஃப்ரம் ஃபாசில் ஃபியூல். ஸோ தட் இஸ் கோயிங் டு பி அவர் அச்சீவ்மெண்ட். ஸோ 2030 இந்த டார்கெட் இஸ் ஆல்சோ அச்சீவபிள். ஓகே, இதுல இருந்து இன்னொரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, ஃபியூச்சர்ல வரக்கூடிய எல்லா எலக்ட்ரிசிட்டியும் வந்து இட் இஸ் கோயிங் டு கம் ஃப்ரம் ரெனியூபிள்ஸ். ஈவன் தோ வி ஆர்கியூட் ஃபார் தி கார்பன் ஸ்பேஸ், we are increasing the renewable energy capacity. So nammude previous editorial supportive ah da nama pannikittu irukom. Okay, but grid stability is a concern. Grid stability na 24/7 renewable varuma angra da concern. Nammalaada renewable namak solar plant potra mudiyum, but sun e illana electricity e varadu. Solar plant irundha and the capacity cannot be added to the nation. Adanalada nama last editorial we were seeing regarding electricity, even though percentage of coal energy is lower, more electricity is coming from coal. Even though the percentage of renewable energy is higher, less electricity is coming there because that is not 24/7. And the last editorial we discussed that concept. So idala okay, but in the editorial you are enna add pandraru, inda panjamrutavoda best ana vishayam idu dhaan. What is this? Lifestyle for environment nu prime minister sonna or vishayam. Climate change target cannot be achieved by the nation alone or state governments alone or private alone. Each and individual should change their lifestyle to achieve the to mitigate the climate change. It is not the responsibility of government alone, each and every individual oda responsibility. So inga or flood nadakkudna and the flood ku vandu indirectly views also would have been one of the reasons. So adukku vandu nama enna steps edukrom. So adukku dhaan vandu lifestyle for environment, life nu or concept kodurraru. Nammalaoda lifestyle vandu eco friendly ah maathanum. Like for example, nama vandu when we are buying a new car, let us buy electric car. When you are buying new vehicles, let us buy electric vehicles. Maximum vandu public transport use pannalam. இப்போ நீங்க ஒரு போற இடம் இருக்கீங்க, உங்கள்கிட்ட ஒரு கார் இருக்கு, நீங்க ஒருத்தர் ஒரு கார்ல போறது போல மெட்ரோ அந்த கனெக்டிவிட்டி தான் யூஸ் தி மெட்ரோ. புரியுதா? இப்போ இங்க இருந்து நீங்க கிண்டி போறீங்கன்னா, இன்ஸ்டெட் ஆஃப் கோயிங் இன் ஒன் கார் ஃபார் ஒன் பர்சன், யூ கேன் யூஸ் தி மெட்ரோ. ஸோ யூஸ் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட். இதுதான் வந்து லைஃப் ஸ்டைல் ஃபார் கிளைமேட் சேஞ்ச். ஸோ இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் அடாப்டேஷன்ஸ் வந்து வி கேன் டூ அ லாட் ஆஃப் திங்ஸ். ஸோ மாஸ் டிரான்ஸ்போர்டேஷன் யூஸ் பண்ணுங்க. மினிமலிசம், மினிமலிசம்னா வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு போன் வாங்குவோம். இல்லைன்னா ஒரு சிலர் தான் வருஷம் வருஷம் போன் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு? ஒரு போன் வாங்கினா ஒரு 4 வருஷம் 3 வருஷமாவது யூஸ் பண்ணலாம். பட் அவன் வந்து பொருளை விற்கணுங்கிறதுக்காக புது புது மாடல் கொடுப்போம். மினிமலிசம்னா என்ன? என்கிட்ட இருக்கிற ரிசோர்ஸஸை நான் அதிக டைம் யூஸ் பண்ணுவேன். மினிமம் ரிசோர்ஸ் ஃபார் மேக்சிமம் டைம். ஐ யூஸ் மினிமம் ரிசோர்ஸ் ஃபார் மேக்சிமம் டைம். ஸோ ஃபாஸ்ட் ஃபேஷன் ஒன்று போயிட்டு இருக்கு. ஃபாஸ்ட் ஃபேஷன்னா என்னதுன்னா, ஒரு சட்டையை வந்து 4 வாட்டி போட்டு தூக்கி போட்டுறாங்க. ஸோ நான் வந்து லைக் என்னுடைய மோஸ்ட் ஆஃப் தி ஷர்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்க 3 வருஷம் பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா அதே ஷர்ட்ஸ் தான் போட்டுருக்கேன். நோயல் ஒரு ரிவர் இல்லாம போயிடுச்சு. காவேரியோட ஒன் ஆஃப் தி ட்ரிபியூட்டரி இன் திருப்பூர். ஸோ அதனால வந்து வென்எவர் யூ ஆர் அடாப்டிங் க்ளோத்ஸ், இது வந்து தில்லுமுல்லுல சொல்ற மாதிரி, நான் இங்க ஒரு கதர் சட்டை போறதுனால ஒரு குடும்பத்துல அப்போ நீங்க லூஸா போட்டா ரெண்டு வீட்டுல மாதிரி. தட் இஸ் ஸ்லோ ஃபேஷன்னா என்னதுன்னா, எல்லாத்தையும் ஸ்பீடா அடாப்ட் பண்ணிக்காதீங்க. ஸ்டார்ட் யூசிங் மினிமலி. ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா அது நிறைய நாள் யூஸ் பண்றதுக்கு என்ன வழியோ அது பண்ணணும். இமீடியட்டா மாத்தக்கூடாது. சின்ன டேமேஜ் வந்தா ரிப்பேர் பண்ணதான் ட்ரை பண்ணுமே தவிர யூ ஷுட் நாட் ரீப்ளேஸ். ஸோ supporting the repair than replace. So adhu vandu or campaign irukku, repair rather than replace. Ivanga vandu enna pandranga, corporate munadi la appadi irukuna, unga phone ku battery poiduchuna neenga battery vaangi maathupinga. Ipo enna pandran, thorakave mudiyadendra fraud. Yena ipo battery adu inbuilt nu oru word, adu inbuilt illa, fraud thanam. Okay, fraud thanam nu solunga, capitalism nu solunga. Adu vandu yena battery damage aachuna na pudhu phone vaanganum. Screen damage aachuna na pudhu phone, munadi screen damage aachuna appo display maathuven. அந்த டிஸ்பிளேவோட விலை வந்து போனுக்கு ஈக்குவலா வச்சிருக்கான். 10,000 ரூபாய் போன்னா 8,000 ரூபாய் டிஸ்பிளே. அது ஏன் 8,000 ரூபாய் வச்சிருக்கானா? இவன் டிஸ்பிளே மாத்தக்கூடாது, புது போன் வாங்கணுங்கிறதுக்காக. ஸோ தட் இஸ் கேபிட்டலிசம். ஸோ மினிமலிசம்னா என்ன? அதை ப்ரிவென்ட் பண்றதா மினிமலிசம். ஸோ அஃப்கோர்ஸ் டிஸ்பிளே மாத்தணும்னா மாத்தி தான் ஆகணும், ஏன்னா அவனுக்கு விற்க மாட்டாங்க. பட் ட்ரை டு யூஸ் தி திங்ஸ் ஃபார் லாங்கர், தட் இஸ் சஸ்டைனபிள் லைஃப் ஸ்டைல். ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம சஸ்டைனபிளா இருக்கலாம். சேவிங் எலக்ட்ரிசிட்டி, சேவிங் வாட்டர், ஆல் தீஸ் கைண்ட் ஆஃப் ஸ்மால் ஸ்மால் திங்ஸ்.
will lead to big changes. Okay. So green construction code, in our stats alone, 2050 ki India ke devapara infrastructure la only 25% is constructed now. Rest of the 75% is going to be constructed in the rest of, next 30 years. Adutha 30 varshathula da nama 75% of the infrastructure we are going to build is needed for 2050. So and the 75% of the infrastructure let us bring in a green way with green energy codes or green buildings. So that is one thing. National infrastructure pipeline pathi eludrappo we can write, or Gati Shakti pathi eludrappo we can write that. Solid and liquid waste management, SLM na solid liquid waste management. Solid liquid waste management pandradanal enna agudhu, you can reducing the methane emissions. The solid liquid waste apdiye open ah varradanal methane emission is rising. So if you are treating the solid and liquid waste, adha veetla irundhu varakudiya drainage um sewage um nama treat panni and the water emit pannona, we can control the methane emissions. So adanal that is going to reduce the methane emissions. So indha maari vishayangal, it's a very good varaveratakka vikkum. So prime minister sonna indha life ngiradhu idhu romba mukkiyamaana vishayam. Idhu vandhu nammalude 2015 NDC kulle potradhu dhaan. அப்போ வந்து என்ன சொன்னோம், சஸ்டைனபிள் லைஃப் ஸ்டைல்னு சொல்லியிருந்தோம். இப்போ அதுக்கு வந்து ஒரு பேர் வச்சிருக்காங்க, லைஃப். ஸோ இந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷனல் லெவல் இனிஷியேட்டிவ்ஸ், இந்த மாதிரி இனிஷியேட்டிவ்ஸ்லாம் வந்து நோபல் பிரைஸ் எய்ம் பண்றாரு தலைவர். ஸோ லைஃப், பட் நல்ல விஷயம், நல்லது நடந்தா சரி. ஸோ லைஃப் ஸ்டைல் ரிலேட்டட் சேஞ்சஸ்ல நெக்ஸ்ட் வந்து அடுத்த இனிஷியேட்டிவ் வந்து ஐரிஸ்னு ஒன்று லான்ச் பண்ணியிருக்காரு தலைவர். இது வந்து நம்ம இந்தியாவோட இனிஷியேட்டிவ் தான். ஆல்ரெடி நம்ம இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸ், கோஆலியேஷன் ஆஃப் கிளைமேட் ரெசிலியன்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இப்போ மூணாவது லைஃப், நாலாவது வந்து ஐரிஸ். ஐரிஸ் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபார் ரிசிலியன்ட் ஐலாண்ட் ஸ்டேட்ஸ். ஸோ ரிசிலியன்ட் ஐலாண்ட் ஸ்டேட்ஸ்னா என்னதுன்னா ஸ்மால் ஐலாண்ட் நேஷன்ஸ், அதாவது ஸ்மால் ஐலாண்ட் நேஷன் SIN சொல்லுவாங்க, சின் நேஷன்ஸ். ஸோ தே டிட்ன்ட் கமிட் எனி சின், பட் தே ஆர் சின், தே ஆர் இன் சின் நோ. ஸோ என்னதுன்னா, தி ஸ்மால் ஐலாண்ட் நேஷன்ஸ் லைக் மொரீஷியஸ், மால்டீவ்ஸ் தான் வந்து தே ஆர் கோயிங் டு சப்மர்ஜ் பிகாஸ் ஆஃப் குளோபல் வார்மிங் அண்ட் சீ லெவல் சேஞ்சஸ். கடல் மட்டம் உயர்றதுனால ஃபர்ஸ்ட் டேமேஜ் ஆகக்கூடாது இந்த பிஜி மாதிரி நாடுகள், ஆர் மைக்ரோனேஷியா, மால்டீவ்ஸ், லட்சத்தீப்பு, இந்த மாதிரி குட்டி குட்டி ஐலாண்ட்ஸ் தான் இட்ஸ் கோயிங் டு சப்மர்ஜ், சீச்சல்ஸ். ஸோ அந்த மாதிரி நாடுகளுக்கு வந்து கிளைமேட் சேஞ்சை ஃபேஸ் பண்ணுறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டி கொடுக்குறது, இந்த கோஸ்டல் எரோஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, சீ லெவல் ரைஸ் ஆயிடுச்சுன்னா ஹை ரைஸ் பில்டிங் கட்டுறது, அதுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபார் ரிசிலியன்ட் ஐலாண்ட் ஸ்டேட்ஸ். அவங்களுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு தேவையான டெக்னாலஜிக்கல் சப்போர்ட் கொடுக்கறதுக்காக இந்தியா வந்து ஒர்க் பண்ண போறாங்க. இந்தியா இஸ் கோயிங் டு ஒர்க் வித் ரெஸ்ட் ஆஃப் தி வேர்ல்டு to provide technological support to the small island nations. So again, India is going to work with the rest of the world to provide funding for the small island nations. இது வந்து நம்மளுடைய நேரு ஆரம்பிச்சு போட்ட விதைதான். டெவலப்பிங் நேஷன்ஸ்க்கான குரலா இந்தியா எப்பவுமே செயல்படும். இந்தியா வந்து ஒரு ஸ்ட்ராங் பவர்ஃபுல் நேஷன் ஆஃப் இல்லைனாலும் வாய்ஸ் மட்டும் சவுண்டா இருந்தது. ஸோ அதே தான் இப்பயும் நம்ம எங்கிட்ட காசு இல்லை, பட் இருந்தாலும் நான் அவங்களுக்காக ஃபைட் பண்ணுவேன். ஸோ தட் இஸ் தி லாஜிக் ஆஃப் நான் அலைன்மெண்ட் விச் வாஸ் லேட் ஸ்ட்ராங்லி டூரிங் தி நேரு நேரம். அதை தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். வி ஆர் கிவிங் தி வாய்ஸ் ஃபார் தம். ஸோ இந்த இனிஷியேட்டிவ் வந்து இந்தியாவுக்கும் வேணும். ஏன்னா இந்தியாவிலேயும் வந்து கிளைமேட் சேஞ்ச்னால சென்னையெல்லாம் முழுக வாய்ப்பு இருக்கு ஒரு 50-60 வருஷத்துல. ஸோ ஃபுல் சென்னை இல்லை, அந்த கோஸ்டல் ஏரியாலாம் நிறைய உள்ள போயிடும் மேபி. ஸோ நம்ம ஊர்லேயும் கோஸ்டல் ஏரோஷன், சீ லெவல் ரைஸ்னால இஷ்யூ வரும்போது இது இந்தியாவுக்கும் இனிஷியேட்டிவ், நீங்கள் வேர்ல்டுக்காக பண்ணிங்க சரி, இந்தியாவுக்கு இதை பண்ணுங்க. ஸோ இந்தியாவுக்கு இது நெசசரின்றாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்தியா டிடன் ஜாயின் தீஸ் டூ சைன்ஸ். இது எல்லாமே கொண்டு வந்தாலும் எண்டு டிஃபாரஸ்டேஷன் பை 2030 ஒரு இனிஷியேட்டிவ் வந்து கொண்டு வந்தப்போ இந்தியாவில் சேரல. ஏன்னா வந்து திஸ் கவர்மெண்ட் வந்து ரீசென்ட்லி தே ஆல்சோ வீக்கெண்ட் தி என்வாரன்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் ஞாபகம் இருக்கா? இஏஏ உடைய என்வாரன்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட்டுடைய லாஸே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்வாரன்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் ஆதியில் சர்ச் பண்ணுங்க, ஒரு வீடியோ வரும், அதில் நான் அந்த இஷ்யூ பற்றி பேசியிருப்பேன். ஸோ அந்த இஷ்யூவில் வந்து ஐ வுட் ஹவ் டிஸ்கஸ் இன் டீடைல் அபவுட் தட் இஷ்யூ. என்வாரன்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட்டுக்கு வி ஆர் கோயிங் டு ஈஸ் தி நாம்ஸுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஈஸிங் தி நாம்ஸ்னா, இப்போ ஒரு இடத்துல நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வரீங்கன்னா எத்தனை ட்ரீஸை கட் பண்ண போறீங்க, எக்காலஜிக்கு என்ன டேமேஜ் பண்ண போறீங்கிறது மெஷர் பண்ணிடணும். அந்த டேமேஜ் ஹையராக இருந்தால் அப்ரூவல் கிடைக்காது. அந்த டேமேஜை மிட்டிகேட் பண்ணுறதுக்கு யூ நீட் டு பிரிங் இன் ஸ்ட்ராட்டஜி, தென் ஒன்லி அப்ரூவல் வில் பி கிவன். அதான் என்வரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட். நம்ம அதிலலாம் அமெண்ட் பண்ணி கொஞ்சம் ப்ரோ பிஸ்னஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ட்ரீஸ் எல்லாம் வெட்டினா தப்பு இல்லைங்கிற மாதிரி ஒரு ஸ்டான்ஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக நம்மளால் அப்சர்வ் பண்ண முடியுது. ஸோ அதனால வந்து எண்டிங் டிஃபாரஸ்டேஷன் பை 2030 நம்ம சேரல. நம்ம இஏஏ அமெண்ட் பண்ணி அப்ரூவல்ஸ் எல்லாம் ஈஸி ஆக்கிறதுக்கான ஒரு ப்ரொசீஜர் கிரியேட் பண்ணுறோம். பேரலி வி ஆல்சோ டிடன்ட் ஜாயின் ஹியர். So which is a alarming thing. Ena trees kana protection irukama poidumo gra and the question mark raise pannudhu. India should have joined this. Again, global methane pledge, 30% of methane emissions in korekkanum. Ena India is the one of the largest methane emitters also, because of ena agriculture livestock da vandu one of the largest methane emitters. So agriculture moolama rice fields la irundhu methane varum, adhe mari cows livestock la irundhu methane varum. So and the methane is one of the largest that is adding up to the, and methane is one of the potent greenhouse gas, but it is short lived. For CO2 in the atmosphere kodna adu or 20 varsham irukum, ana or methane atmosphere kodna adu konjam maadhangal dhaan, adukapra it will come down. So that is the short lived, but it's highly potent. And the short lived time la adhigamana heat kudukum.
ஸோ பட் அந்த பிளட்ஜில் வந்து வி டிடன்ட் ஜாயின். ஸோ இது ரெண்டுலையும் சேர்ந்துருக்கலான்னு சொல்கிறாங்க. ஸோ திஸ் இஸ் தி ப்ரெசன்ட் சிஓபி. ப்ரெசன்ட் சிஓபியோட ஃபைனல் டிராஃப்ட் இன்னும் வரல, சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன இன்னும் ஃபைனல் டிராஃப்ட்னு தெரியல. நீங்கள் பட்டையை போடுவீங்களோ நாம அதை போடுவீங்களோ உலகம் இங்கே அழிய போகுது. அதை பார்த்துக்கோங்கன்னு விவேக் காமெடி சொல்கிற மாதிரி தான் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. டெவலப்ட் அண்ட் டெவலப்பிங் நேஷன் இன்னும் வந்து ஒரு சில வேர்ட்ஸில் வந்து கிளாரிட்டி வரலங்கிற மாதிரி நேற்று ஒரு ஆர்டிகல் இருந்துச்சு கரெக்டாக ஃபைனல் டிராஃப்டில். ஸோ வில் வெயிட். ஸோ மெட்டாவர்ஸுங்கிற கான்செப்ட் என்னதுன்னா, இப்போ சோஷியல் மீடியாவில் நம்ம என்ன பண்ணுறோம், இன்ஸ்டாகிராம்குள்ளே போகிறோம். We are using the Instagram. Instagram is a separate world. Facebook is a separate world. WhatsApp is a separate world. So, அந்த மாதிரி வந்து Snapchat னு ஒரு வேர்ல்டு இருக்கு. இந்த இந்த வேர்ல்டுக்குள்ளலாம் வந்து சின்ன சின்ன ட்விட்டர்னு ஒரு தனி உலகமே இருக்கு. அந்த உலகத்தில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும். இந்தியா லெவலில் எத்தனை பேர் ட்வீட் போட்டிருக்கான்னு பார்த்தா 2000 பேர் தான் போட்டிருப்பாங்க. 2000 பேர் ட்வீட் போட்டாலே வந்து ஒரு விஷயம் வந்து இந்தியா லெவலில் ட்ரெண்ட் ஆகுது, இந்தியா ஃபுல்லாக அதான் பேசுகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கு. 2000 பேர் தான் பேசுகிறாங்க. பட் அந்த மாதிரி வந்து ஒரு தனி வேர்ல்டாக வந்து ட்விட்டர் இன்ஸ்டாகிராம்லாம் செயல்பட்டு இருக்கு. ஸோ தட் இஸ் சம்திங் யுவர் வேர்ல்டு யூஆர் சீங் ஃப்ரம் தி மொபைல். ஓகே. ஸோ இது அந்த அதுக்கான ஒரு அப்டேட்டட் வெர்ஷன். தே ஆர் கோயிங் டு கிரியேட் அ வெர்ச்சுவல் வேர்ல்டு. ஒரு தனி வேர்ல்டே வந்து வெர்ச்சுவல் லெவலில் கிரியேட் பண்ண போகிறாங்க. ஒரு தனி யூனிவர்ஸுங்கிற மாதிரி, அதை தான் மெட்டாவர்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அது அது எப்படி நீங்கள் ஆக்சஸ் பண்ண போகிறீங்கன்னா, கண்ணாடி த்ரூ வெர்ச்சுவல் ரியாலிட்டி அண்ட் ஆகுமெண்டட் ரியாலிட்டி. வெர்ச்சுவல் ரியாலிட்டின்னா என்ன, யூ வில் பி வேரிங் ரிஸ்பெக்ட்ஸ். அந்த கண்ணாடி போட்டிங்கன்னா ஒரு 3D வேர்ல்டுக்குள்ளே போயிடுவீங்க, சுற்றி எல்லாமே இருக்கும், பார்த்துருக்கீங்களா? ஸோ தட் இஸ் வெர்ச்சுவல் ரியாலிட்டி. ஆகுமெண்டட் ரியாலிட்டின்னா என்ன, ஒரு ரியலாக நடக்கிற விஷயத்தில் ஒரு அனிமேஷன் வரும். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த போக்கிமான் கோங்கிற கேமு, ஆ நம்ம ஃபில்டர் தான், நம்ம இந்த ஸ்னாப்சாட் ஃபில்டர்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, நாயோடைய நாக்கு வர்றது, தலையில் இது வர்றது, கண்ணு வந்து மூஞ்சி கொஞ்சம் அழகாக காட்டுறது, அந்த மாதிரி ஃபில்டர்ஸ்லாம் நிறைய வச்சுருக்கோம். அந்த ஃபில்டர்ஸ்லாம் இஸ் ஆகுமெண்டட் ரியாலிட்டி. திஸ் ரியாலிட்டியை இட் இஸ் ஆகுமெண்டிங். ஸோ தட் இஸ் ஆகுமெண்டட் ரியாலிட்டி. இன் ரியாலிட்டி இப்போ நீங்கள் அந்த போக்கிமான் கோல பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு புலி நிற்கும், உங்கள் பக்கத்துலேயே ஒரு புலி நிற்கிற மாதிரி எங்கள் கேமராவில் தெரியும் கரெக்டாக. இந்த லிஃப்ட் படத்தில் கூட பேய் தெரியும் கேமராவில். ஸோ யோ இந்த பொண்ணு வந்து செல்ஃபி எடுப்பா, பின்னாடி பேய் வந்துருமா, பேய்க்குமே வந்து கண்ணாடி வரும். பேயை காட்டுறதுக்கான ஒரு புது ஸ்ட்ராட்டஜி த்ரூ ஸ்னாப் சாட் ஃபில்டர். ஸோ இந்த மாதிரி ஒரு வர்ச்சுவல் வேர்ல்டை வந்து கிரியேட் பண்ண போறாங்க. விச் வில் பி ஆக்சஸ் விச் வில் பி பில்ட் வித் தி ஹெல்ப் ஆஃப் வர்ச்சுவல் ரியாலிட்டி அண்ட் ஆகுமெண்டட் ரியாலிட்டி. அண்ட் யூ வில் பி ஆக்சஸிங் பை வேரிங் தட் ஸ்பெக்டர், அந்த விஆர் கிளாஸஸை வேர் பண்ணிட்டு த்ரூ ஹை இன்டர்நெட் கனெக்டிவிட்டி அது கண்ணாடி போட்டுக்கிட்டு நீங்க அதுக்குள்ள போயிட்டீங்கன்னா தட் வில் பி அ நியூ வேர்ல்டு. அந்த வேர்ல்டுக்குள்ள அதுவும் நார்மல் வேர்ல்டு, அங்கேயும் வந்து எல்லாமே இருக்கும், லைக் கிளாஸஸ் இருக்கும், பீச் இருக்கும், ஆர் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும், ஆர் பார்க் இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள், கேசினோஸ் இருக்கும், கேம்ஸ் இருக்கும். அங்க அந்த வேர்ல்டுல வந்து இதே மாதிரி மக்கள் வந்து சுத்திக்கிட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் நீங்க அங்க பேசலாம். புரியுதா? அந்த வேர்ல்ட நீங்க கண்ணாடி போட்டுக்கிட்டு அங்க போயிட்டு நீங்க பேசிருக்கலாம். இந்த உணர்வுள் ஒருவன், இந்த சித்தார்த்த படம் மாதிரி. அந்த சித்தார்த்த படத்துல எப்படி லூசியான ஒரு படத்துல போட்டுக்கிட்டு எங்க வீட்டுல இருந்தே நான் உங்களை வந்து சந்திப்பேன். உங்களுக்கு புரியுதா? நீங்க உங்க வீட்டுல இருந்தே கிளாஸ் ரூம் இங்க வருவீங்க, கண்ணாடி போட்டுக்கிட்டு இங்க கிளாஸ் ரூம் வந்துருவீங்க, நானும் என் வீட்டுல இருந்தே இங்க வந்து, பட் கிளாஸ் இங்கதான் நடக்கும். உங்களுக்கு புரியுதா? பாஸ்போர்ட் எல்லாம் வெளிநாட்டுக்கு போறதுதான். செகண்ட் லைஃப்னு ஒரு கேம் இருக்கும், அதோட ஆட் வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும், பாத்துருக்கீங்களா? செகண்ட் லைஃப், செகண்ட் லைஃப். செகண்ட் லைஃப் இஸ் ஒன் ஆஃப் தி ஃபேமஸ் கேம் விச் பிராட் திஸ் கான்செப்ட் இன் 2003. என்னதுன்னா, இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு வெர்ச்சுவல் வேர்ல்டுக்கு உங்களுக்குன்னு ஒரு அவதார் கிரியேட் பண்ணிக்கலாம். அவதார்னா உங்களுக்குன்னு ஒரு இது கிரியேட் பண்ணிக்கிட்டு யூ கேன் என்டர் தட் வேர்ல்ட் அண்ட் யூ கேன் ஹாவ் அ செப்பரேட் லைஃப் தர். அங்க உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்கலாம், கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்கலாம், வர்ச்சுவல் வேர்ல்டுல லைக் அதெல்லாம் நடக்குது. செகண்ட் லைஃப் ஒரு கேம் இருக்கு, அந்த கேம்குள்ள இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கிறாங்க செகண்ட் லைஃப்ல. 90s கிட்ஸ் அதெல்லாம் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம். இன்னைக்கே போறீங்க. ஸோ தட் இஸ் மெட்டாவர்ஸ். மெட்டாவர்ஸ் இஸ் கிரியேட்டிங் தி வர்ச்சுவல் வேர்ல்டு. இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ்ல இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்றோம், பட் திஸ் ஒர்க் ஃப்ரம் ஹோம் யூ வில் பி ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோம் பட் இன் தி ஆஃபீஸ். அந்த கண்ணாடி போட்டுக்கிட்டு நீங்க ஆஃபீஸ் வந்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு வேர்ல்டை கிரியேட் பண்ணி திஸ் இஸ் கோயிங் டு பி தி ஃபியூச்சர் ஆஃப் சோஷியல் மீடியா அண்ட் சோஷியல் இன்ட்ராக்ஷன். ஸோ அதுக்காக ஃபேஸ்புக் இஸ் கோயிங் டு ஒர்க்னு சொல்றாங்க. அதனால வி ஆர் சேஞ்சிங் அவர் நேம் டு மெட்டா, அதுக்கு வர மாதிரி. ஸோ இந்த மாதிரி வந்து யூ வில் பி அட்டெண்டிங் தி ஆஃபீஸ் மீட்டிங் இன் ஆஃபீஸ். இதுதான் உங்களுடைய அவதார். ஒரு அவதாரை நீங்கள் கிரியேட் பண்ணிட்டு அதுக்குள்ள போகலாம். ஸோ அவதார் படத்துல இதே தானே கிட்டத்தட்ட, இட் வில் ஹேப்பன் இன் ரியாலிட்டி. அவதார் படம் பார்த்துருந்தீங்கன்னா எழுதும். ஸோ இது வந்து யோகா பண்றாங்க பீச்சில் விட்டாவ, அதுலயே வந்து எக்ஸசைஸ் பண்ணுவாங்க போல. இப்பதான் ஒர்க் அவுட் முடிச்சு வரேன், வீட்டுல பெட்ல படுத்துக்கிட்டே ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ அங்கதான் எல்லாரும் வந்து யோகா பண்றாங்க.
இது வந்து மார்க், இது எப்படி ஆக்சஸ் பண்ணணும், இப்படிதான் ஆக்சஸ் பண்ணணும் மார்க் போட்டு காட்டினாரு. தேவையில்லாத ஆணி இதெல்லாம். சோ கண்ணாடி போட்டுக்கிட்டாரு கையில, அதுக்கு ஒரு இது, இதை வந்து இந்த கண்ணாடி வந்து 1.5 லட்சம் ரூபா இருக்கும், இது கையில வச்சிருக்காருல்ல, இது 25,000 ரூபா 25,000 ரூபான்னு விற்பாங்க. அதே வந்து நிறைய பேர் வாங்கி போட்டு வச்சிருப்பாங்க. இதுக்கு சார்ஜர் தனியா நீங்க வாங்கணும், அப்படிதான் வந்து வரும். இதுக்கு தனி ஹெட்செட் தனியா வாங்கணும். ஸோ இந்த கண்ணாடியிலேயே ஹெட்செட் அட்டாச்சு, சரிதா? ஸோ இந்த மாதிரி தான் அதை ஆக்சஸ் பண்ணணும்னு அவர் பண்ணி காட்டினார். புதுசா அவர் பொருளை கண்டுபிடிச்சிருக்கான், அதை விற்கணும்ட்டு வட சுட்டுக்கிட்டு இருக்கான். ஸோ தட் இஸ் தி ஒன்லி திங், தட் இஸ் திஸ் மெட்டாவர்ஸ். அஃப்கோர்ஸ் இஸ் மெட்டாவர்ஸ் இஸ் ஹேவிங் மெனி பாசிட்டிவ் அப்ளிகேஷன்ஸ் ஆல்சோ. லைக் ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டி பார்க்கணும்னா கண்ணாடி போட்டு பார்க்கலாம். நாங்கள் கட்டக்கூடிய சென்னைக்கு அருகாமையில் ஒரு வீடு கட்டுறோம், அந்த வீடு இப்படிதான் இருக்க போதுன்னு அவங்க வந்து போட்டு காட்டலாம். நீங்க அந்த கண்ணாடி போட்டுட்டு அந்த வீட்டையே போய் ஃபீல் பண்ணலாம். ஸோ ஒரு ஆன்லைன்ல ஒரு ஷாப்பிங் பண்றீங்க, போட்டு புக் ஃபேர்ல வந்து ஒரு ஸ்டால் போட்டு அங்க இந்த மாதிரி விஆர் இருந்தது. அந்த விஆர்ல நீங்க கண்ணாடி போட்டுக்கிட்டீங்கன்னா யூ வில் பி டைரக்ட்லி இந்த சைட்டு, அந்த கீழடி சைட் இருக்கும், அங்க இருக்கிற அந்த விஷயத்தெல்லாம் நீங்க டைரக்டா பாக்கலாம். ஸோ நான் சிவகங்கா போகாமலேயே வந்து சென்னை புக் ஃபேர்ல இருந்தே ஐ எக்ஸ்பீரியன்ஸ் ஆல் தோஸ் திங்ஸ். அது ஸ்டால் வச்சிருந்தாங்க பாத்தீங்களா? ஸோ அதுதான் இப்போ கீழடி பத்தி நம்ம புக்ஸ்ல இமேஜஸா பாக்குறது வேற, அந்த கண்ணாடி போட்டு நீங்க டைரக்டா அங்கேயே போறது வேற. ஸோ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் படிக்கும் போது நீங்க டைரக்டா அங்கே போயிடலாம், மெசபடோமியாக்கு போயிட்டு யார் அந்த டான்சிங் கேர்ள், யார் அந்த ப்ரீஸ்ட்ங்கிறத கண்டுபிடிக்கலாம். யாருமா நீ அந்த டான்சிங் கேர்ள் வந்து யாருன்னு தெரியல, வெதர் வாட் வாஸ் த ரோல், வாட் வாஸ் ஷி டூயிங், அது ஒரு சின்ன பொம்மை தான், இவ்வளவுதான் சைஸ் அது. ஸோ யார் அது, யார் அந்த ப்ரீஸ்ட், பியர்டட் ப்ரீஸ்ட் போட்டுட்டு இருப்பாரு. ஸோ மோகன்ஜதாரு படத்துல அசுதோஷ் குவாரியக்கர் ஒரு டிஃப்ரெண்ட் இன்டர்பிரேஷன் கொடுத்தாரு. ஸோ அது வந்து ஒரு ஹீரோயினோட அப்பாவா வருவார் அந்த ப்ரீஸ்ட். மோகன்ஜதாரு படம் பாத்தீங்களா, ரித்திக் ரோஷன் படம், நல்லா இருக்கும். அந்த படத்தோட கதை வந்து அதே பழைய டைட்டானிக் கதை தான், பட் இருந்தாலும் மோகன்ஜதாரோ நீங்க பாக்கலாம் ஸ்கிரீன்ல. So that was the thing. So it is going to revolutionize education. If you are studying the volcano, you will go to the volcano. Directly go to what is shield volcano. That's how you can see it. So education it is going to revolutionize. But it is having its harmful impact also. That is the metaverse. If you access it, you need Web 3.0. Web 1.1 is normal. We use GPRS. GPRS is images. Or basic Google search. Web 1.0. Web 2.1 is social media. சோஷியல் மீடியா வந்த பிறகு இன்டர்நெட்டே வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆச்சு. இன்டர் வி ஸ்டார்டட் யூசிங் தி இன்டர்நெட் ஃபார் வேரியஸ் அதர் அப்ளிகேஷன்ஸ் அண்ட் வி ஸ்டார்டட் சீங் மூவிஸ் ஆல்சோ. ஓடிடி மூலமா படங்களே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் இன்டர்நெட் மூலமா. தட் இஸ் வெப் 2.0. பட் வெப் 2.0 இருக்க பிரச்சனை என்னதுன்னா இட் இஸ் சென்ட்ரலைஸ்ட். ஒரு கம்பெனி அவனுக்குன்னு ஒரு உலகத்தை கிரியேட் பண்றாங்க, இன்னொரு கம்பெனி அவனுக்குன்னு ஒரு உலகம். லைக் இன்ஸ்டாகிராம் மேக்கிங் இட்ஸ் ஓன் வேர்ல்ட், ஃபேஸ்புக் கிரியேட்டிங் இட்ஸ் ஓன் வேர்ல்ட், ட்விட்டர் கிரியேட்டிங் இட்ஸ் ஓன் வேர்ல்ட், அமேசான் பிரைம் இஸ் கிரியேட்டிங் இட்ஸ் ஓன் வேர்ல்ட். அந்த மாதிரி சென்ட்ரலைஸ்டா டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு. So, இது வெப் 2.0. ஸோ வெப் 3.0 என்ன அயன் பண்ண போதுன்னா, இட் இஸ் கோயிங் டு கிரியேட் டீசென்ட்ரலைஸ்டு வேர்ல்டு. ஸோ இட் இஸ் கோயிங் டு கிரியேட் ஒன் வேர்ல்டு இட் இஸ் டீசென்ட்ரலைஸ்ட். நோ ஒன் சிங்கிள் கம்பெனி கேன் டேக் தி கண்ட்ரோல். மல்டிபிள் கம்பெனிஸ் வில் பி ஆப்ரேட்டிங் இன் சிங்கிள் வேர்ல்டு. ஸோ தட் இஸ் வெப் 3.0 சொல்றாங்க. இந்த மெட்டாவர்ஸும் வந்து வெப் 3.0 தான் வரப்போகுது. என்னதுன்னா இட் இஸ் கோயிங் டு பி சிங்கிள் மெட்டாவர்ஸ். அதை ஃபேஸ்புக்கும் வந்து ஒரு சைடு ஆப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அண்ணா நகருங்கிற ஏரியாவில் கிங் மேக்கர்ஸ்னு ஒரு இன்ஸ்டியூட் இருக்கு, சங்கர்னு ஒரு இன்ஸ்டியூட் இருக்கு. ஸோ இதை கிங் மேக்கர்ஸ் இங்கே ஹேண்டில் பண்ணுவோம், சங்கர் ஹேண்டில் பண்ணுவோம், பட் அண்ணா நகருக்கு காமன் போவார். ஸோ அதே மாதிரி தான் இன்டர்நெட்டும். அங்கே ஃபேஸ்புக் அவனுக்கு ஒரு 4 பில்டிங் கட்டி வச்சிருப்பான், இங்கே கூகுள் அவனுக்கு ஒரு 4 இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டி வச்சிருப்பான், நீங்கள் மெட்டாவர்ஸில் ஒரு லேண்டை வாங்கி எங்கள் வீடு கட்டலாம். ஸோ அந்த மாதிரி வந்து இட் இஸ் ஒன் மெட்டாவர்ஸ் பட் இட் வில் கம் கண்ட்ரோல்டு பை மெனி கம்பெனிஸ். ஸோ தட் இஸ் டீசென்ட்ரலைசேஷன். அண்ட் இன் வெப் 3.0 யூசர்ஸ் உடைய டேட்டாவுடைய கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரைட் யூசர்ஸ் கிட்ட அதிகமாக இருக்கும். ஸோ அதான் வெப் 3.0ங்கிற கான்செப்ட். இந்த வெப் 3.0ங்கிற கான்செப்ட் வச்சு தான் மெட்டாவர்ஸ் ஷுட் பி கிரியேட்டட். Metaverse should not be created based on Web 2.1. Web 2.1 என்ன ஆயிடும்னா, Facebook will create its own Metaverse. Google will create its own Metaverse. நீங்க கண்ணாடி போட்டுக்கிட்டு Facebook-ஐ கிளிக் பண்ணீங்கன்னா Facebook-ஓட உலகத்துக்கு போவீங்க, அதோட இருக்கிற ஆளுங்க கிட்டலாம் பேசுவீங்க. Google-னா அதுக்கு தனியா திருப்பி வந்து அது வந்து you are diverging the jurisdiction. So you should have a single jurisdiction for the Metaverse. So அதை தான் வந்து சொல்றாங்க. ஸோ ஒரே வேர்ல்டு இருக்குன்னா அதை நிறைய பேர் கண்ட்ரோல் பண்ணும். பட் Facebook வந்து பை கிரியேட்டிங் திஸ் மெட்டா, ஃபேஸ்புக் என்ன பண்ணாங்க, ஃபேஸ்புக்குங்களுடைய நேம் ஒரு பேரண்ட் கம்பெனி நேமை மெட்டான்னு மாற்றிக்கிட்டாங்க. அந்த மெட்டா வந்து அகெயின் மெட்டாவர்ஸை குறிக்கிற மாதிரி இருக்கு. இப்போ வந்து சர்ச்சுக்கு வந்து நம்ம கூகுள் பண்ணு அப்படிங்கிற ஒரு வேர்ட் பண்ணிட்டோம்.
சோ கூகுள் பண்ணுங்கிற வேர்டுக்கு மீனிங் என்னதுன்னா கோ அண்ட் சர்ச் இந்த இன்டர்நெட். நம்ம கோ அண்ட் சர்ச் இந்த இன்டர்நெட் வேலை கூகுள் பண்ணுன்னு சொல்றோம். ஏன்னா தட் பிராண்ட் இஸ் பீன் ஐடென்டிஃபைட் பை தி ப்ராடக்ட் விச் தே கிவ் தட் என்டையர் சர்வீஸ் ஜெராக்ஸ் எடு. சோ போட்டோ காப்பி எடுங்கிறது தான் கரெக்ட். ஜெராக்ஸ்ங்கிறது இந்த கம்பெனி விச் மேட் தி மிஷின். பட் நம்ம என்ன பண்றோம், ஜெராக்ஸ் எடுக்கிறேன்னு சொல்றதுன்னா என்ன, போட்டோ காப்பி எடுக்கிறது அந்த கம்பெனியோட பேரை வச்சு நம்ம சொல்றோம். அந்த மாதிரி வந்து இந்த மெட்டாவர்ஸ் வந்து இட் சுட் பி ஐடென்டிஃபைட் வித் ஃபேஸ்புக்னு கிரியேட் பண்ணணுங்கிற அந்த ஆசையில் கூகுள் பண்ணிட்டா அதே மாதிரி நம்மளும் ஒன்று பண்ணணுங்கிற அந்த ஆசையில தான் இவர் அவரோட பேரை மாத்திக்கிட்டு மாதிரி அந்த வர்ச்சுவல் வேர்ல்டுக்கு ஒரு லா இருக்கும்ல. ஏன்னா அந்த வேர்ல்ட் நானும் இருப்பேன் நீங்களா இருப்பீங்க, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டா நம்மள வர்ச்சுவல் வேர்ல்ட் அரெஸ்ட் பண்ண ஒரு போலீஸ் வரும். உங்க லாஜிக் புரியுதா? அந்த லா எல்லாம் வந்து லைக் இட் மீன்ஸ் தட் தே ஆர் கோயிங் டு கிரியேட் அ வர்ச்சுவல் நேஷன் விச் வில் பி கண்ட்ரோல்ட் பை தோஸ் கம்பெனிஸ். ஆல்ரெடி வந்து இந்த சோஷியல் மீடியா அடிக்ஷன்னால என்னென்ன மென்டல் இஷ்யூ வருது, என்னென்ன ப்ராப்ளம் வருதுங்கிறது வி ஆர் ஃபேசிங். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் வி ஆர் ஃபேசிங் மெனி இஷ்யூஸ் லைக் ஃபேக் மெசேஜஸ் பரவுறது, ரிலீஜியஸ் ரேடிகலைசேஷன், காஸ்ட் ரேடிகலைசேஷன், அகைன் வந்து ஹேக்கிங் நடக்குது, பிளஸ் நார்சிசம் அதிகமாகுது. என்னோட போட்டோக்கு லைக்கே வரல, ஒருவேளை ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கிரியேட் பண்ணுது, என்னோட லைக்கை விட அவங்களுக்கு அதிக லைக் வருது. ஸோ அப்போ நான் அழகா இல்லையா, அதனால நான் அசிங்கமா இருக்கேனே, இந்த மாதிரி ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து கிரியேட் பண்ணி இட் இஸ் சைக்கலாஜிக்கலி அஃபெக்ட் அண்ட் இட் இஸ் இன்க்ரீசிங் தி அடிக்ஷன். சும்மாவே அந்த பப்ஜிக்கே வந்து அடிக்ஷன் எப்படி ஆச்சுன்னு நீங்க பாத்தீங்க, 24 மணி நேரம்லாம் பப்ஜி விளையாடிட்டு இருந்தாங்க, அது மொபைல்ல இவ்வளோண்டு ஸ்கிரீன்ல. இப்படி மெட்டாவர்ஸ்க்குள்ள நீங்க உண்மையாக துப்பாக்கி எடுத்து ஷூட் பண்ணலான்னு சொன்னீங்கன்னா இவனுக்கு என்னென்ன பண்ணுவான்னு யோசிச்சு பாருங்க. ஸோ this metaverse is going to increase this narcissism and mental health, that is one thing. And summave vand internet kinale electricity consumption adhigama povudhu, idala maintain pannona again you need thousands and thousands of servers which will consume gigawatts of electricity. So electricity consumption is going to increase and it is going to pollute. So metaverse oda criticism positives um paathrom criticisms um paathrom. Ippo nama editorial quick ah paathalam. So it is a broad encompassing interconnected 3D virtual world made possible through advancement of technologies like artificial augmented reality, virtual reality, artificial intelligence, blockchain, AR, VR na enna nu already prelims ketirukanga. Web 3.1 enaduna next generation internet architecture free from centralization of tech giants. It is free from the centralization of tech giants with blockchain technology. Metaverse is a decentralized and seamless interoperability. Adhavadhu enaduna Facebook moolama neenga vandu and metaverse ku polalam illa Google moolavum polalam, but neenga pora ulagam ore world ah irukum. Edhu valiya ulla poringengiradha vera. Neenga Google search valiyavum search pannalam illa Yahoo search valiyavum pannalam. இல்ல பிங் மூலமாவும் பண்ணலாம், இல்ல இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் யூஸ் பண்ணலாம். ஆனா அது யாரும் யூஸ் பண்றது இல்ல. பட் ஸ்டில் வந்து பட் நீங்க போற இன்டர்நெட் ஒண்ணுதானே, அந்த மாதிரிதான் வந்து மெட்டாவர்ஸ் இருக்கணும்னு சொல்றாங்க. பட் இப்போ நீங்க என்ன பண்றீங்க, அமேசான் பிரைம்னு தனியா ஒண்ணு போறீங்க, அதுக்குள்ள ஒரு தனி செட்டப் படம் இதுன்னு தனி. பட் காமன் ஓடிடின்னு ஒரு ஆப் இருக்கும், அந்த ஆப்க்குள்ள போனா எல்லா படமும் இருக்குன்னா. ஸோ அதுதான் வெப் 3.1ன்றாங்க. அமேசான் பிரைம் தனியா, நெட்ஃபிளிக்ஸ் தனியா, ஹாட் ஸ்டார் தனியான்னு இல்லாம ஒன் காமன் ஆப் விச் இஸ் ஹேவிங் ஆல். ஸோ அப்படிதான் இருக்கணும். இட் ஷுட் பி டீசென்ட்ரலைஸ்ட் அண்ட் இட் ஷுட் பி இன்டர்ஆபரபிலிட்டி. ஸோ எம்பவர்மெண்ட் ஓப்பன் ஸ்பேஸ் ஃபார் எம்பவர்மெண்ட் எக்ஸ்பிரஷன் அண்ட் எக்ஸ்ப்ளோரேஷன். ஸோ இது வந்து ஒரு டெர்மினாலஜி, ஆன்சர் ரைட்டிங் பண்ணுறப்போ எழுதலாம். ஓப்பன் ஸ்பேஸ் ஃபார் எம்பவர்மெண்ட்னா இப்போ சோஷியல் மீடியா வந்ததுனால வி ஆர் எம்பவர்ட், வி ஆர் ஏபிள் டு டாக் டெல் அவர் வியூஸ். ஸோ எக்ஸ்பிரஷன், வி ஆர் ஏபிள் டு எக்ஸ்பிரஸ் அவர் வியூஸ் அண்ட் எக்ஸ்ப்ளோரேஷன் ஆஃப் வேரியஸ் வேர்ல்ட்ஸ். பட் திஸ் டெக் ஜெயன்ஸ் வந்து தே எய்ம் அட் கமாடிஃபிகேஷன் ஆஃப் ஹியூமன் ஆக்ஷன்ஸ் அண்ட் இன்ட்ராக்ஷன். டெக் ஜெயன்ஸ்லாம் என்ன பண்றாங்க, நம்மளுடைய லைக்ஸ், நம்மளுடைய வியூஸ், நம்ம எந்தெந்த வீடியோஸ் பாக்குறோம், அது மூலமா ஒரு டேட்டா எடுத்து தே ஆர் ட்ரைங் டு செல் த ப்ராடக்ட் வர்ஸ். ஸோ தட் இஸ் தி ப்ராப்ளம் வித் தீஸ் டெக் ஜெயன்ஸ் ஆர் கிரியேட்டிங். தே ஆர் கமாடிஃபைங் ஈச் அண்ட் எவ்ரி ஆஸ்பெக்ட் ஆஃப் சோஷியல் இன்ட்ராக்ஷன். சோஷியல் மீடியாங்கிறது ஃப்ரீயா தராங்க, பட் அது ஃப்ரீ கிடையாது. நம்ம கிட்ட இருந்து ஏதோ ஒன்று எடுக்கிறாங்க. என்ன எடுக்கிறாங்க, நம்மளுடைய லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ், நம்மளுடைய பர்சனாலிட்டி, நம்மளுடைய ஆட்டிடியூட், அதை எடுத்து அதை டேட்டாவாக்கி வித்து நம்ம கிட்ட பொருளை விற்கிறதுக்கு யூஸ் பண்றாங்க. ஏன் அதை டேட்டாவை எடுக்கிறாங்க? இப்போ நீங்க நிறைய வீடியோஸ்ல வந்து நீங்க வந்து குக்கிங் வீடியோஸா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொமேட்டோ ஆட் வந்துகிட்டே இருக்கும். இப்போ நீங்க நிறைய வந்து டெக்னாலஜி வீடியோஸ் பார்த்துட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து உடனே வந்து ஒரு ஃபோனு இல்லைன்னா ஒரு ஹெட்செட்டோட ஆட் வரும். ஸோ தே ஆர் ட்ரைங் டு செல் ப்ராடக்ட் பை யூசிங் அவர் சோஷியல் இன்ட்ராக்ஷன். ஸோ கமாடிஃபிகேஷன் ஆஃப் ஹியூமன் ஆக்ஷன் அண்ட் இன்ட்ராக்ஷன், அது பேர் தான். இட் இஸ் தே ஆர் மேக்கிங் அவர் சோஷியல் இன்ட்ராக்ஷன் அஸ் அ கமாடிட்டி அண்ட் மேக்கிங் மணி அவுட் ஆஃப் இட். ஸோ சோஷியல் மீடியா இஸ் நாட் ஃப்ரீ. ஸோ தே ஆர் ட்ராக்கிங் அஸ், தே ஆர் சர்வேலிங் அஸ் ஃபார் தி ப்ராஃபிட் அண்ட் தே கலெக்ட் டேட்டா ஃபார் தி ப்ராஃபிட் அண்ட் தேர் மேக்கிங் த யூசர் கமிங் பேக் அண்ட் பேக். நம்ம வந்து இப்போ யூடியூப்ல போயிட்டு ஒரு டைப் ஆஃப் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா அதே வரும். யூபிஎஸ்சி வீடியோ நாலு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சஜஷன்ஸ்லாம் யூபிஎஸ்சி சேனல்ஸ் தான் வரும். நீங்க அதுவே போயிட்டு இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அது ரிலேட்டாக வரும். சினிமா விகடன் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா பிஹைண்ட் ரூட்ஸ் சினிமா விகடன் தான் வந்துட்டு இருக்கும். அந்த இன்டர்வியூஸ்லாம் வந்துகிட்டே இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி தான் இட் இஸ் அகைன் அண்ட் அகைன் ஃபீடிங். நான் இப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நிறைய பார்த்ததுனால எனக்கு வர சஜஷன்ஸ் எல்லாமே சயின்ஸாக தான் வந்துருக்கு. ஸோ நம்ம ஊரில் வந்து மிஸ்டர் ஜிகேவா இருக்கட்டும், இல்லை எல்எம்ஐஎஸ்ஸாக இருக்கட்டும், ஆர் ஃபாரின் சேனல்ஸ் இந்த மாதிரி சயின்ஸ் மாதிரி சேனல்ஸ் தான் வருது. ஸோ அகைன் அண்ட் அகைன் தே ஆர் கிவிங் அஸ் வாட் வி லைக். ஸோ அதனால என்னோட லைக்கிங்ஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது. இப்போ நான் வந்து ஒரு ஹேட்ரட் ஐடியா வச்சிருக்கேன், ஒரு காஸ்ட்டுக்கு அகேன்ஸ்டான கண்டென்ட் கொடுக்குற வீடியோஸ்லாம் பார்த்துட்டே இருக்கேன், எனக்கு திருப்பி திருப்பி அந்த காஸ்ட்டுக்கு அகேன்ஸ்டான கண்டென்ட் வீடியோஸ் தான் வரும். அந்த காஸ்ட்டுக்கு அகேன்ஸ்டான ஹேட்ரட் எனக்கு அதிகமாக தான் ஆகும். ஸோ திஸ் இஸ் வாட் சோஷியல் மீடியா இஸ் மேக்கிங் பீப்புள் ரேடிக்கல். என்னோட ஐடியாலஜியில் என்ன இன்னும் ரேடிக்கல் ஆகுது. ஸோ தட் இஸ் வாட் சோஷியல் மீடியா இருக்கு. அதோட விளைவு தான் வி ஆர் சீயிங் திஸ் என்டையர் வேர்ல்டு, திஸ் என்டையர் வேர்ல்டில் இருக்கிற என்ன எல்லா ஊர்லேயும் நடக்கிற பிரச்சனைகள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சோஷியல் மீடியா அது மெட்டாவர்ஸில் என்ன கொடுமை எல்லாம் இருக்க போகுதுன்னு தெரியல. So Facebook is changing it to Meta. So அதனால வந்து they are again degrading it to web 2.0. அந்த கான்செப்ட் தான் அடுத்த லைன்ல டிஸ்கஸ். What are the possibilities in this metaverse? Seamless transfer of data and interoperability. So metaverse should be created with transfer of data and interoperability between various platforms. Creator economy, இந்த non fungible tokens னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த கான்செப்ட் பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணல. Go and search about it. Non fungible token னா என்னதுன்னா proof of ownership of digital assets. நீங்கள் டிஜிட்டலாக கிரியேட் பண்ணுற ஒரு அசட்டோடைய ஓனர்ஷிப் வந்து பிளாக் செயின் டெக்னாலஜி மூலமாக அவங்க சர்டிஃபை பண்ணுறாங்க. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிஜிட்டல் சர்டிஃபிகேட் மாதிரி தராங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டிஜிட்டல் கமாடிட்டிஸை கிரியேட் பண்ணி அதை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிஎஸ்கேவோட தோனியோட ஒரு ஃபோட்டோ, ஆர் சிஎஸ்கேவோட ஒரு டிஷர்ட்டு, இல்லைனா வந்து இந்தியன் ஜெர்சி டீமோட ஜெர்சியோட டிஷர்ட்டு, ஆர் இதுதான் வந்து சச்சின் டெண்டுல்கர் போட்ட ஃபஸ்ட் ஆட்டோகிராஃப், அது ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்து அதை ஒரு டிஜிட்டல் மீடியமாக மாற்றி அதை வந்து விற்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஒருத்தர் தான் ஓனராக இருக்க முடியும். ஒரு ஃபோட்டோனா நிறைய பேர் ஓனர் காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம், பட் தட் பர்டிகுலர் ஃபோட்டோ யூ கேனாட் காப்பி பேஸ்ட். ஒன்லி ஒன் பர்சன் வில் பி ஓனர். தட் இஸ் கால்ட் அஸ் நான் ஃபஞ்சிபிள் டோக்கன்ஸ். அதுக்கு இவர் தான் ஓனர்னு ஒரு சர்டிஃபிகேட் தருவாங்க. அண்ட் தட் இஸ் மேட் யூசிங் பிளாக் செயின் டெக்னாலஜி. ஸோ அதை வந்து ஒரு ட்ரேடபிள் கமாடிட்டி ஆகிட்டாங்க. இப்போ நான் அதை விற்றா பல மில்லியன் டாலர்ஸ் விற்கலாம். ஸோ ஆன்லைன்லேயே. ஸோ தேர் மேக்கிங் சம் ஸ்கேர்ஸ் ரிசோர்ஸஸ் அவுட் ஆஃப் நத்திங் இன் ஆன் டிஜிட்டல் டெக்னாலஜி. இந்த மாதிரி நான் ஃபஞ்சிபிள் டோக்கன்ஸ்லாம் நிறையா இருக்கு. இப்போ கமல்ஹாசனோட ஒரு ஃபோட்டோ கூட ரீசெண்டாக பண்ணியிருந்தாங்க. கமல்ஹாசன் கோஸ் இன்டு மெட்டாவர்ஸ்ங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பார்த்தீங்களா? கமல்ஹாசனுடைய ஒரு ஃபோட்டோவை வந்து கிரியேட் பண்ணி மெட்டாவர்ஸில் வந்து அது ஒரு யார் வேணால் போய் வாங்கலாங்கிற மாதிரி. அந்த ஃபோட்டோவை நான் வந்து கூகுளில் இமேஜஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். அந்த ஃபோட்டோவை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? ஸோ தே ஆர் கிரியேட்டிங் வேல்யூ அண்ட் ஸ்கேர்சிட்டி அவுட் ஆஃப் நத்திங். ஒன்றுமே இல்லாமல் ஒரு வேல்யூ ப்ராடக்டை கிரியேட் பண்ணி அதுக்கு வேல்யூ கொடுத்து அதை கமாடிட்டி ஆக்கிட்டாங்க. இப்போது இந்த நான் ஃபஞ்சிபிள் டோக்கன்ஸ்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மெட்டீரியலாக இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி இந்த மாதிரி நான் ஃபஞ்சிபிள் ஐட்டம்ஸ் நிறைய வாங்கி வச்சுக்கலாம். கோல்டு வாங்குறதுக்கு பதிலாக ஃபியூச்சரில் அதை விற்றுக்கலாம். அதுக்கான ரேட்ஸும் வந்து ஒரு இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டட் கமாடிட்டியாக அவனை கிரியேட் பண்ணுறாங்க இந்த டிஜிட்டல் வேர்ல்டு. உங்கள் லாஜிக் புரியுதா? ஸோ நான் ஃபஞ்சிபிள் டோக்கன்ஸ் பற்றி படிங்க. அண்ட் இது நிறைய இருக்கு. இன்செக்யூரிட்டிஸ் ஆர் கோயிங் டு பெர்பெட்ரேட், டேட்டா பிரைவசி அண்ட் செக்யூரிட்டி இஸ் ஆல்வேஸ் இட் இஸ் கோயிங் டு பி கன்சர்ன். ஸோ வெப் 3.0 மோர் ஆட்டோனமி ஷுட் பி கிவன் டு தி யூசர்ஸ். And social media algorithm வந்து targeted advertising and propaganda யூஸ் பண்ணால் இட் இஸ் கோயிங் டு பி வெரி டேஞ்சரஸ். ஸோ தட் ஷுட் பி ப்ரிவென்டட். அண்ட் ரெகுலேட்டர்ஸ் நீட் டு ஸ்டெப் இன் ஃப்ரம் தி ஸ்டார்ட் இட் செல்ஃப். ஸோ இந்த டிஜிட்டல் ரெகுலேட்டர்ஸ்லாம் ஆஸ் ஏர்லி ஆஸ் பாசிபிள் தே நீட் டு ஸ்டார்ட் தியர் ரெகுலேஷன்ஸ். அதர்வைஸ் வந்து சோஷியல் மீடியாலாம் வந்தப்போ நம்ம ரெகுலேட் பண்ணலை. அதை ரெகுலேட் பண்ணாமல் விட்டதுனால என்ன ஆச்சு? அது நல்ல டெவலப் ஆன பிறகு தான் நம்ம இதை ரெகுலேட் பண்ணோன்னே தெரியுது கவர்மெண்ட்டுக்கு. இப்போ வந்து ரெகுலேட் பண்ணுறப்போ அது பண்ண முடியல, பிகாஸ் தேர் கிராஸ் தி லிமிட் ஆல்ரெடி, தே ஆர் வென் டு தி பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன். ஸோ அப்படி ஆனதுனால வி ஆர் நாட் ஏபிள் டு ரெகுலேட் இட். ஸோ நவ் இது ஆரம்பத்தில் இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க மெட்டாவர்ஸ்னு. இப்போவே இதுக்கு ஸ்ட்ராங் ரூல்ஸ் போட்டுடலாம். இது இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. ரெகுலேட்டர் ஷுட் ஸ்டெப் இன் ஈவன் வென் இட் இஸ் ஸ்டார்டிங் பிஃபோர் இட் இஸ் டூ லேட். ஸோ ஜூரிஸ்டிக்ஷன் ஆஃப் கவர்மெண்ட் இஸ் அந்த க்வெஸ்சன். ஏன்னா தி ஆர் கோயிங் டு கிரியேட் தியர் ஓன் யூனிவர்ஸ் வித் தியர் ஓன் கவர்மெண்ட். ஸோ அப்படிலாம் இருக்கக்கூடாது. வி நீட் டு டேக் கேர் அண்ட் ஹூஜ் ப்ராசிங் பவர் என்வாரன்மெண்ட் கன்சர்ன். ஸோ தட் தீஸ் ஆர் ஆல் தி பாயிண்ட்ஸ். இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வென் ஐம் போஸ்டிங் இன் யூடியூப். And you are getting the point. So metaverse related are positives and negatives. Clear? So last one on the course to teach empathy. So this was an editorial which I took from Express. Now I'm actually a course to teach empathy. So course to teach empathy la vandu Abdul Kalam vandu or quote solvar. Naatla irukra endha prachani solve pannunalo moonu per nencha solve pannalam. That is father, mother and teacher. If they are able to do certain things, they can reform the entire next generation. அடுத்த ஜென்ரேஷனே வந்து வேற மாதிரி மாத்தலாம். காஸ்ட் இன்னைக்கு காஸ்டிசம் போகணுமா? ஃபாதர், மதர் அண்ட் டீச்சர் இவங்க மூணு பேருமே காஸ்ட் பத்தி அகேன்ஸ்ட் சின்ன வயசுல சொல்லி கொடுத்தா காஸ்ட் இருக்காது. அடுத்த ஜென்ரேஷன் ரிலீஜியஸ் இன்டாலரன்ஸ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து சோசியல் இஷ்யூஸ் எதுவாக இருந்தாலும் கரப்ஷன் இருக்காது. அவர் சொன்னது கரப்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல. ஒருத்தர் நேர்மையா இருக்கணும்னு அம்மா அப்பா அண்ட் டீச்சர் சொன்னாலே அவன் நேர்மையா இருப்பான். ஸோ தட் இஸ் இப்போ நான் சொன்னல சின்ன வயசுல சக்திமான் சொன்னதை நான் இன்னும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்றது?
சக்திமான் சொன்னதுனால இன்னைக்கு வரைக்கும் வந்து ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் பான் மசாலா டொபாக்கோ எதுவுமே தொடரது இல்லை. ஏன்னா சக்திமான் சொல்லிட்டாருன்னு சின்ன வயசுல பதிஞ்சிச்சு. ஸோ அந்த சின்ன வயசுல அந்த ஃபாதர் டீச்சர் பண்ணா அதோட இம்பாக்ட் இருக்கும்னு நான் சொல்ல வரேன். இதா சக்திமான் பிகேம் எ டீச்சர். ஸோ தட் இஸ் ரோல் ஐ அம் ஜஸ்ட் டெல்லிங். ஸோ அந்த மாதிரி வந்து நாட்டில் வந்து சோஷியல் இஷ்யூ சால்வ் ஆகணும்னா வி நீட் டு டீச் எம்பதி அண்ட் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இன் தி ஸ்கூல் இட்செல்ஃப். ஸோ வாட் இஸ் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்? அண்டர்ஸ்டாண்டிங் தி யுவர் ஓன் எமோஷன்ஸ் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் தி அதர் பீப்புள்ஸ் எமோஷன்ஸ். ரெண்டு எமோஷன்ஸையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு பேஸ்ட் ஆன் தட் யூ ஆர் கால்குலேட்டிங் அண்ட் டேக்கிங் அன் ஆக்ஷன். யுவர் ஆக்ஷன் இஸ் டிட்டர்மைன்ட் பை யுவர் எமோஷன் அண்ட் அதர் பீப்புள்ஸ் எமோஷன். அதை நீங்கள் முன்கூட்டியே அனலைஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ஆக்ஷன் ஸ்டெப் எடுக்கிறது, தட் இஸ் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். ஸோ ஒருத்தர் உங்களை திட்டுறாருனா உடனே நீங்கள் திருப்பி திட்டக்கூடாது. இந்த பிக் பாஸ் வீட்டில் பண்ணுற மாதிரி அவர் எதுக்கு நம்மளை திட்டுறாரு? ஓகே, திஸ் இஸ் த ரீசன் வை ஹி இஸ் டெல்லிங். ஸோ அதனால் அவர் திட்டுறாரு, ஓகே ஃபைன் ஃபைன், நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இப்படி அந்த மொமெண்ட்ல ரியாக்ட் பண்ணாம அவரோட எமோஷன் ஏன் அப்படி நடக்குதுங்கிறது புரிஞ்சுக்கணும். வை ஹி இஸ் ரியாக்டிங் லைக் தட், வாட் இஸ் ஹிஸ் எமோஷன், அண்ட் வை ஐ ஆம் ரியாக்டிங் லைக் தட், வாட் இஸ் மை எமோஷன். இப்போ என்னோட எமோஷன் ஸ்டேட் நல்லா இல்லை, இப்போ நான் எதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ இதை வந்து கான்சியஸா முடிவு பண்ணி ஆக்ஷன்ஸ் பண்றது, திஸ் இஸ் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். த்ரூ எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் யூ கண்ட்ரோல் ஆங்கர், யூ கேன் கண்ட்ரோல் அன்வான்ட் வேர்ட்ஸ், யூ கேன் கண்ட்ரோல் அன்வான்ட் இஷ்யூஸ். ஸோ ஒரு பியூரோக்ராட் எமோஷனல் இன்டெலிஜென்ஸா இருக்கணுங்கிறதுனால தான் டிஎஸ் பேப்பர் ஃபார் எத்திக்ஸ்ல வி ஆர் ஹேவிங் அ டாபிக் கால்ட் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். ஸோ வாட் இஸ் எம்பதி? எம்பதினா ஸ்டாண்டிங் இன் அதர் ஷூஸ் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் தர் ஃபீலிங்ஸ், தட் இஸ் எம்பதி. அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை அவங்க இடத்துல நின்று புரிஞ்சுக்கிறது. ஸோ அதுதான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வாட் இஸ் எம்பதிக்குன்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். என் கிளாஸ்ல எப்போ வேணா யூ கேன் வாக் இன் அண்ட் யூ கேன் வாக் அவுட் சொல்றேன், பிகாஸ் ஆஃப் மை எம்பதி தான். ஏன்னா வென் ஐ வாஸ் ஸ்டூடெண்ட் ஐ நியூ ஃபார் வேரியஸ் ரீசன்ஸ் ஐ எம் கமிங் லேட், ஃபார் வேரியஸ் ரீசன்ஸ் ஐ வாண்ட் டு கோ அவுட் ஆஃப் தி கிளாஸ் பிகாஸ் ஐ நியூ தட். ஸோ ஐ எம் அலோவிங் தட் டு யூ பிகாஸ் ஐ எம் சிட்டிங் அஸ் அ ஸ்டூடெண்ட் அண்ட் திங்கிங் அண்ட் பிரிங்கிங் இன் திஸ் ரூல்ஸ் அன்லைக் த அன்எம்பதட்டிக்கல் ஸ்கூல் டீச்சர்ஸ் ஆர் காலேஜ் டீச்சர்ஸ். ஓகே, ஸோ திஸ் இஸ் எம்பதி. ஸோ நான் உங்க ஸ்டூடெண்டா யோசிச்சு பார்த்துட்டு அந்த ரூல் என் கிளாஸ்ல நான் போட்டிருக்கேன், எப்போ வாக் அவுட் ஆஃப் மை கிளாஸ். ஸோ திஸ் இஸ் எம்பதி. இது ரெண்டுமே சிவில் செவன்த் இருக்கணும். ஒரு ஏழு வந்து உங்கள்ட்ட ஒரு ஒரு வல்னரபிள் பர்சன், அ பர்சன் இஸ் கமிங் வித் யுவர் கன்சர்ன்னா அவரோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டாதான் உங்களால் அவருக்கான சொல்யூஷன் கொடுக்க முடியும். ஸோ சிவில் செவன்த் ஷுட் ஹாவ் எம்பதி அண்ட் ஹி ஷுட் ஆர் ஷி ஷுட் ஹாவ் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். ஸோ விச் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இது ரெண்டு இருந்தாலும் கேன் பி அ பெஸ்ட் சிவில் செவன்த். அதனால தான் எத்திக்ஸ்ல இது ரெண்டுமே ஒரு டாபிக்காவே இருக்கு. ஃபவுண்டேஷனல் வேல்யூ ஆஃப் சிவில் சர்வீசஸ்ல யூ வில் பி ஹேவிங் எம்பதி அண்ட் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். அதை நம்ம ஸ்கூல்ல இருந்தே கற்றுக் கொடுக்கணும்னு தான் இந்த எடிட்டோரியல் சொல்லுது. ஸோ ஹவ் யூ கேன் இன்க்ரீஸ் எம்பதி இந்த கேட்டாங்கன்னா ஸ்கூல்ல இருந்தே சொல்லி தரலாம். மாரல் சயின்ஸ் ஆல்ரெடி இருக்கு, பட் யூ நோ ஹவு மாரல் சயின்ஸ் பீரியட் வந்து என்ன பண்றாங்க, மேக்ஸ் பீரியட், மேக்ஸ் சாரும் சயின்ஸ் மிஸ் வந்து கடன் வாங்கிக்கிறாங்க. ஸோ மாரல் சயின்ஸ், என்வாரன்மெண்டல் எஜுகேஷன் அண்ட் பிடி, இந்த மூணு பீரியட் இருக்கக்கூடாது உங்களுக்கு. இந்த மூணு பேரை வந்து கடன், மேக்ஸ் சாரும் சயின்ஸ் மிஸ் கடன் வாங்கிட்டு நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு மொபைல் போன் வாங்க வைக்கிறோம். ஏன்னா என்வாரன்மெண்ட் கன்சர்னே இல்லை. ஸோ இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் கோர்ஸ். ஸோ இதுக்காக என்ன பண்றாங்க, இன் ஐஐடி சாரி ஐஐஎம் அகமதாபாத்ல என்ன பண்ணாங்க, தே மேட் அ கோர்ஸ் ஃபார் தி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் டு டீச் எம்பதி. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எம்பதி எப்படி கொடுக்கலாம்னு ஒரு கோர்ஸ் ரெடி பண்ணி அந்த கோர்ஸ் டிவைஸ் பண்ண ஆத்தர் வந்து இந்த எடிட்டோரியல் எழுதுறாரு. ஸோ தே ஆர் டீச்சிங் எம்பதி இன் தி காலேஜ். அந்த கோர்ஸ் அவங்க என்னென்னலாம் சொல்லி கொடுத்து எம்பதியை கற்றுக் கொடுத்தாங்கிறத இந்த இதில் சொல்றாரு. ஸோ இது நம்ம என்ன பண்ணணும், யூபிஎஸ்சிக்கு ஹவு யூ கேன் இன்க்ரீஸ் எம்பதி, ஹவு யூ கேன் ட்ரிங்க் இன் எம்பதி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதிடலாம். இந்த ஐஏஎம் கோர்ஸ் எல்லாம் எழுத தேவையில்ல, இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதினால இப்படி ஒரு கோர்ஸை நம்ம கொடுக்கலாம். ஸோ ஹவு யூ கேன் இன்க்ரீஸ் எம்பதி, அதுதான் வந்து இங்க இருக்கிறது. ஸோ காந்தியோடைய ஆல் இந்தியா பாரத் தர்ஷன், பாரத் தர்ஷன்னா இந்தியா ஃபுல்லாக சுற்றி பார்க்கறது. When you are becoming IAS or IPS, you will be sent to a Bharat Darshan. So, in the empathy, when they say Gandhi, we are going to be IAS, we are going to be Bharat Darshan. Why are you going to be Bharat Darshan? That is having symbolism with Gandhi. So, when Gandhi came back to India, to start the freedom struggle in India, our Guru Nadar is Gopal Krishna Gokhale. What is he saying? If you are saying that, you are going to be in South Africa, you are going to be in India, you are going to be in India, so what he is telling you to go towards all India, to India for a super or one year. So you go to each and local corner of India, you will understand what is India. So then come and first you go to India, see the people, meet the people, talk with them, understand their feelings, then you start your political career. Abdin sonna one, he is starting an all India tour. 1915 la vandha one, 1915 and 16 rendu varsham full ave vandu you can come in vaanga ulla varalam, you can come in. He went to the all India tour and he went to each and every part of the villages that increased their connect. So he understood India more than anyone else because of the tour. Adanalada he could successfully make a political movement and a political ideology, ahimsa non violence and satyagraha, and a or political philosophical father of the nation nu solra alavukku valandradhu kaaraname and all India tour da. So that tour edukaga, and the tour to know the sufferings of the people. Only if you are knowing the sufferings you can work for them. So to increase the empathy,
ஸோ எம்பத்தியை வந்து பில்ட் பண்றதுக்காக ஒரு பெஸ்ட் வேவே வந்து காந்தியோட லைஃப்ல இருந்து இது ஒரு எக்ஸாம்பிளா இருக்கும். இது நம்ம ஆன்சர் ரைட்டிங்ல வி கேன் யூஸ் ஹவு காந்தி இன்க்ரீஸ் ஹவு தி ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் பிகேம் சக்சஸ்ஃபுல்லுக்கு எக்ஸாம்பிள் என்னதுன்னா காந்தியோட ஆல் இண்டியா டூர் வித் இன்க்ரீஸ் தி எம்பத்தி டு அண்டர்ஸ்டாண்ட் தி ஃபீலிங்ஸ் ஆஃப் தி பீப்பிள் சோ தட் தே கேன் டெலிவர் பெட்டர். ஸோ அதே தான் ஒரு ஆல் இண்டியா சர்வீஸ் வந்து அதனால தான் சர்வீஸ் பண்ணணும் பாரத் தர்ஷன் கூட்டிட்டு போறாங்க, ரூரல் விசிட் கூட்டிட்டு போறாங்க, ஆர்மி கிட்ட கூட்டிட்டு போறாங்க, நக்சல்ஸ் இருக்க ரீஜன் கூட்டிட்டு போறாங்க, எல்லாமே கூட்டிட்டு போய் காட்டுறாங்க. அப்போதான் வந்து ஆஸ் அன் ஐஏஎஸ் வில் பி ரிஃபார்ம் தட் இஸ் பாரத் தர்ஷன்ல நடக்கும். ஸோ தட் லெட் டு அ சக்சஸ்ஃபுல் பொலிட்டிக்கல் மூமெண்ட். ஸோ இது வந்து ஆன்சர் ரைட்டிங் எக்ஸாம்பிளாக இருந்ததுனால ஜஸ்ட் டுக் திஸ். ஸோ அந்த கோர்ஸ்ல வந்து என்ன இருந்ததுன்னா கோர்ஸ் ஆன் சோஷியல் மூமெண்ட்ஸ்னு ஒரு பண்றாங்க, வேர்ல்டு வைட் நடக்கிற சோஷியல் மூமெண்ட்ஸ் பத்தி ஒரு கோர்ஸ் பண்றாங்க. சோஷியல் மூமெண்ட்ஸ்னா ப்ரொடெஸ்ட். ஸோ அதில் என்ன சொல்றாங்க, டிசென்ட் இஸ் இம்பார்ட்டன்ட் இன்கிரீடியன்ட் ஆஃப் டெமோக்ரஸி. ஒரு ஏரியால ஒரு டெமோக்ரஸியோட பியூட்டியே வந்து டிசென்ட் தான், எதிர்ப்பு தான், போராட்டம் தான். எந்த நாடுகளில் அதிக போராட்டங்கள் நடக்குதோ அதுதான் வந்து லைக் போராட்டம் அகேன்ஸ்ட் தி கவர்மெண்ட் ஃப்ரீயா நடக்குதோ தட் இஸ் கன்சிடர்ட் டு பி குட் டெமோக்ரஸி. இந்தியாவில் நிறைய போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கும். ஸோ தட் இஸ் அ குட் எசன்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி. ஏன்னா டெமோக்ராட்டிக் லீடர் சுட் அலோவ் த பீப்புள் டு ப்ரொடெஸ்ட் அகேன்ஸ்ட் ஹிம்செல்ஃப் லைக் ஹவு நேரு வாஸ் கண்டக்டிங் இட்ஸ் பார்லிமெண்ட் ஆர் டியூரிங் இன் இஸ் டைம்ஸ். ஸோ அதனால என்ன பண்றாங்க, ஃபியூச்சர் கார்பரேட் மேனேஜர்ஸ். ஸோ இப்போ இது வந்து யாருக்கு, ஸ்கூல் ஐஏஎம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆரம்பிச்சாங்க. ஆர் இதை நம்ம ஸ்கூலுக்கே கொண்டு வரணும்னா இதில் சஜஸ்ட் பண்றாங்க. ஸோ ஃபியூச்சராக ஒரு கார்பரேட் மேனேஜர், ஒரு டீச்சரு, ஒரு லாயரு, ஒரு டாக்டரு, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு, இல்லைனா ஒரு எனி பர்சன் ஹி இஸ் கோயிங் டு பி இன் த ஸ்கூல், தே ஆர் இன் ஸ்கூல். ஸோ ஸ்கூலில் இருக்கும்போதே வந்து ட்ரைபல் ரைட்ஸ் பற்றி சொல்லி தரணும். சொல்லிட்டா நாளைக்கு அவர் ஒரு கார்பரேட் கம்பெனி ஓனராக இருக்கிறப்போ போய் மரம் வெட்ட மாட்டார், ட்ரைபல்ஸ் எவாக்குவேட் பண்ண மாட்டார். ஸோ ஸ்கூலில் இருக்கும்போதே வந்து லேபர்ஸ் உடைய லேபர் ரைட்ஸ்னா என்ன, லேபர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அண்ட் திஸ் திஸ் ஓனர்ஸ் ஆர் டேக்கிங் ப்ராஃபிட்ஸ்ங்கிறத சொல்லிட்டா நாளைக்கு அவன் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறப்போ அதிக சேலரி கொடுப்பான். ஸோ ஸ்கூலில் இருக்கும்போதே லேபர்ஸ்க்கு அதிகமான சேலரி கொடுக்கணுங்கிறத பதிய வச்சுட்டிங்கன்னா நாளைக்கு அவன் ஒரு ஆண்டர்பிரினர் ஆகும்போது அவனுடைய லேபர்ஸ் கொடுக்கான சேலரி கொடுப்பான். ஸோ தட் இஸ் எம்பதி, டீச்சிங் எம்பதி. ஸோ அதனால ஃபார் ஃபியூச்சர் கார்பரேட் மேனேஜர்ஸ் மஸ்ட் ஹவ் ஹோலிஸ்டிக் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் ட்ரைபல் லைஃப், ஃபாரஸ்ட் ரைட்ஸ், இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஃபாரஸ்ட். நாளைக்கு அவன் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கவும் மரம் வெட்ட மாட்டார், எமிஷன் குறைக்கணும்னு நினைப்பார். ஸோ அண்ட் வேஜஸ், லேபர் லாஸ் பற்றி சொல்லி தரணும். Struggle of and women of LGBTQ community, that should be taught. இப்போ struggles and women, so women are not, இப்போ நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா we are having this problem. லைக் இப்போ இனிஷியலி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் உமன் ரைட்ஸ் பற்றி பேசுவேன், பட் ஒரு நாள் வந்து என் தங்கச்சி வந்து ஒரு கேள்வி கேட்டால் அன்னிலேருந்து எனக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருக்கு. ஸோ என்ன கேள்வினா, நான் டெய்லியும் காலேஜ்லேருந்து வந்தால் பாத்திரம் துவைக்கணும், வீடு பெருக்கணும், நீ காலேஜ்லேருந்து வந்தால் தூங்கிடுறேன். ஸோ நீ இதுலேருந்து எதுக்காக உமன் ரைட்ஸ் பேசுகிறேன்னு கேட்டா, ஸோ அது கேட்டதுலேருந்து எனக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருந்தது. அடுத்த நாளையிலேருந்தே நான் வந்து பாத்திரம் துவைக்க கழுவ ஆரம்பிச்சேன். ஸோ எங்கள் வீட்டில் இப்போ எப்படி பாத்திரம் கழுவணும்னா, காலையில் நான் ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட் ஐ வில் வாஷ் வெசல், லஞ்சுக்கு அப்புறம் தங்கச்சிங்க வெசல் வாஷ் பண்ணணும், டின்னருக்கு அப்புறம் அப்பா வெசல் வாஷ் பண்ணணும். ஸோ அம்மா வெசல் வாஷ் பண்ணுறதே இல்லை. ஸோ இதுதான் வந்து எங்கள் வீட்டில் கொண்டு வந்த ரூல். ஏன்னா தங்கச்சி அன்னைக்கு அந்த கேள்வி கேட்டதுனால தான் ஐ பிகேம் எம்பத்தட்டிக், அஜிஜோ நம்ம ஒரு ஹைப்போக்ரட்டா வாழ்ந்துகிட்டு இருக்கோன்னு, அண்ட் ஐ ஸ்டார்டட் வாஷிங். ஸோ ஒன்லி இஃப் யூ ஆர் எக்ஸ்போஸ் டு தி ப்ராப்ளம்ஸ் ஆஃப் உமன், வி கேன் திங்க் அபவுட் உமன் சென்ட்ரிக் திங்ஸ். அவங்களுடைய கன்சர்ன்ஸ் புரிஞ்சிக்க முடியும், எல்ஜிபிலிட்டிக்கு பற்றி புரிஞ்சிக்க முடியும். ஸோ எஸ்டர்டே வி லாஸ்ட் அ சைல்டு இன் கோயம்புத்தூர், ஒரு ஸ்கூல் கேர்ள் வாஸ் சூசைட் பண்ணிட்டாங்க, அவங்களெல்லாம் யாருமே சும்மா விடக்கூடாதுன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் ஏன் நடக்குதுன்னு யோசிச்சு பார்க்கணும். ஏன் நடக்குதுன்னா தட் பர்சன்ஸ் ஆர் நாட் எம்பத்தட்டிக். ஸோ சின்ன வயசில் அந்த பையனுக்கிட்ட சொல்லி வளர்க்கல, பெண்ணுங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும், அது சொல்லி வளர்க்காதவருடைய விளைவு தான் அது. ஸோ பேரண்ட்ஸ் டின் டீச்சிங், ஸ்கூல் டீச்சர்ஸ் டின் டீச்சிங், செக்ஸ் எஜுகேஷன் வாஸ் நாட் கிவன், செக்ஸுங்கிற ஒரு வேர்டே வந்து கெட்ட வார்த்தை ஆகிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் வளர்ந்தா அந்த மாதிரி ஒரு சொசைட்டி தான் வந்து வில் பி கிரியேட்டிங், இட் இஸ் நாட் சேஃப். அந்த லெட்டரே வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்தது இது படிக்கிறப்போ. ஸோ இந்த மாதிரிலாம் ஏன் நடக்குதுன்னா பிகாஸ் ஆஃப் ஃபெயிலியர் ஆஃப் பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ். தே ஆர் தி ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்சிபிள் பர்சன். இப்போ கண்டிப்பாக அவங்களை யாரையும் சும்மா விடக்கூடாது, போலீஸ் ஷுட் டேக் ஆக்ஷன், தே ஷுட் பி புட் இன் தி ஜெயில், அண்ட் லீகல் ஆக்ஷன் ஷுட் கோ. பட் தட் இஸ் நாட் அ சொல்யூஷன். சொல்யூஷன் இஸ் ப்ரிவெண்டிங். ஹவ் யூ வில் ப்ரிவெண்ட், அந்த பையனுக்கு சின்ன வயசுல ஸ்கூல்ல இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கணும், அந்த கமிட்மெண்ட் சம் தாத்தா ஆர் அப்பா ஆர் ஸ்கூல் டீச்சர்னு போட்டிருந்தாங்க. ஸோ அந்த அவங்களுக்கு சின்ன வயசில் கற்றுக் கொடுத்துருந்தாங்கன்னா அதை விட அண்டர்ஸ்டூட். ஸோ அந்த எம்பத்தினா என்ன, லைக் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆட் வந்தது, ஒரு அம்மா வந்து என்ன சொல்லுவாங்க, நான் பஸ்ஸில் போகிறப்போ பசங்களாம் என்னை உரசுறாங்க அப்படின்னு ஒரு அம்மா வந்து பையன்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ நாளைக்கு அந்த பையன் பஸ்ஸில் போகிறப்போ அங்கே இருக்கிற ஒரு லேடியை பார்க்கும்போது அவங்க அம்மா ஞாபகம் வரும். ஸோ அதனால் அந்த பையன் வந்து வில் நாட் மிஸ்பிஹேவ் இன் தி பஸ். உங்கள் லாஜிக் புரியுதா? தங்கச்சி வந்து நான் ரோட்ல போறப்போ நாலு பொறுக்கி பசங்க என் பேரை குடுத்து எனக்கு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, மிஸ்பிஹேவ் பண்றாங்க அப்படின்னு வந்து அண்ணா கிட்ட சொன்னாங்க இல்ல தம்பி கிட்ட சொன்னாங்கன்னா, நாளைக்கு அந்த பையன் வந்து ரோட்ல போற இன்னொரு பொண்ணுக்கு அது பண்ண மாட்டேன். ஸோ தே வில் ஸ்டார்ட் சீயிங் தம் அஸ் மதர் ஆர் சிஸ்டர். நீ அம்மாவா பார்க்க தேவையில்ல, மதரா பார்க்க தேவையில்ல, சிஸ்டராலாம் பார்க்க தேவையில்ல, நீ ஹியூமனா பாரு போதும். தட் இஸ் அ டிஃப்ரெண்ட் ஆர்குமெண்ட். பட் ஐம் ஜஸ்ட் டெலிங், அந்த கேம்பெயின் நல்லா இருந்தது. அம்மா வந்து சொல்றதுனால ஹி இஸ் பிகமிங் எம்பதெடிக் அண்ட் ஹி வாண்ட் ஹராஸ் அனதர் லேடி. ஒரு டிவி ஆட் தான் வந்தது. ஸோ திஸ் இஸ் தி ரியாலிட்டி. ஏன் இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்லாம் நடக்குதுன்னா தே ஆர் நாட் எம்பதெட்டிக்கல்.
ஸோ தட் எம்பதி ஷுட் பி ப்ராட். இந்த மாதிரி சஃபரிங்ஸ் இப்போ ஒரு உமனோட சஃபரிங்ஸ் வந்து அவனுக்கு தெரிஞ்சதுன்னா அவன் அதை பண்ண மாட்டான். ஸோ அதுக்கு தான் அந்த செகண்ட் பாயிண்ட். ஸோ திஸ் இஸ் வாட் ஷுட் பி டன். அண்ட் மாரல் சயின்ஸ் பீரியடோ இல்லைனா என்வரன்மெண்டல் எஜுகேஷன் பீரியடோ இல்ல செக்ஸ் எஜுகேஷன் ஒரு கிளாஸ் கொண்டு வந்தாங்கன்னா அந்த பீரியடையோ வந்து இந்த மேக்ஸ் சாருங்க இந்த சயின்ஸ் மிஸ்ஸுங்க கடன் வாங்கக்கூடாது, பிடி பீரியடையும் கடன் வாங்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். லஞ்சம் வாங்குறதும் தப்பு, லஞ்சம் கொடுக்கறதும் தப்பு. விஜய் மாதிரி கேமரா அதாவது ஸ்கிரீன் ஷேரே கட் பண்ண. ஸோ வி ஹாவ் டு பிரிங் இன் செக்ஸ் எஜுகேஷன். ஸோ மதர் அண்ட் சிஸ்டர் ஷுட் செல். ஸோ அவங்களை வந்து நம்ம அம்மாவா தங்கச்சியாலாம் பொண்ணுங்களை பார்க்க தேவை இல்லை. அவங்கள அனதர் ஹியூமனாக பார்த்தாலே போதும். எவ்ரி ஹியூமன் இஸ் பார்ன் வித் எ ஹியூமன் ரைட், யுவர் ரைட்ஸ் இஸ் கர்டைல்டு பை த அதர் பர்சன்ஸ் ரைட். அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள ஒரு ஹியூமனாக ட்ரீட் பண்ணாலே இந்த எந்த விஷயமும் நடக்காது. ஸோ தட் இஸ் தி லாங் டர்ம் சொல்யூஷன். இவங்களை பிடிச்சி ஜெயிலில் போடுறது, அவங்கள நடு ரோட்டில் சுடுறது, அவங்கள போட்டு அடிக்கிறது, அதெல்லாம் சொல்யூஷனே கிடையாது. அது லீகல் கோர்ஸ் தான் தனியாக நடக்கட்டும். பட் த ரியல் சொல்யூஷன் ஃபார் ஸ்டாப் ஆல் திஸ் ப்ராப்ளம் இஸ் டு டீச் தி நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஹவு டு பிஹேவ். ஸோ தட் இஸ் வாட் இஸ் நீவன் அண்ட் தட் இஸ் வாட் திஸ் மாரல் சயின்ஸ் இஸ் டூயிங். ஸோ எவ்ரி பேரண்ட் அண்ட் எவ்ரி டீச்சர் ஷுட் டேக் ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் தே ஷுட் மேக் அ பெட்டர் ஃபியூச்சர் ஜென்ரேஷன். ஸோ தட் வில் ரெடியூஸ் தி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இன் ஒர்க் பிளேஸ். இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன். When the school girl went and complained, and the headmaster என்ன சொல்லியிருக்காங்க, ஸ்கூலோட பேர் கெட்டு போயிடும், அதனால வெளியே சொல்லாதேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு நான் ஒரு பிஸ்னஸ் நடத்துறேன், ஒரு கம்பெனி நடத்துறேன், என் கம்பெனியில ஒரு கேர்ள் வந்து என்கிட்ட சொல்றாங்க நான் பாஸ்ங்கிறதுனால இப்போ இந்த பையன் வந்து என்ன பண்ணிட்டான், ஸோ என் கம்பெனி பேர் கெட்டு போகக்கூடாதுங்கிறது சப்ரஸ் பண்ணுவேன் கரெக்டா. ஸோ அது பண்ணாம இருக்கணும்னு எனக்கு சொல்லி கொடுக்கணும். அதாவது ஹியூமன் ரைட்ஸ் அண்ட் டிக்னிட்டி ஆஃப் ஹியூமன் இஸ் ஹையர் தேன் தி ரெபியூட்டேஷன் ஆஃப் அ கம்பெனிங்கிறத சின்ன வயசுல சொல்லி கொடுத்தேன். நான் இப்ப சக்திமான் பெற்று கேட்டு எப்படி இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கானோ அந்த மாதிரி அந்த இண்டிவிஜுவல் ஆல்சோ வில் லிவ். சக்திமான் சொன்னனாலதான் இன்னைக்கு நான் வந்து டொபாக்கோ யூஸ் பண்ணாம இருக்கேன். ஸோ அதுதான் சின்ன வயசுல அந்த பர்சுவேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். சோஷியல் பர்சுவேஷன் இஸ் ஆல்சோ பார்ட் ஆஃப் தி எதிக்ஸ் சிலபஸ். ஸோ எதிக்ஸ் சிலபஸ் எடுத்து பாருங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வென் யுவர் ஃபியூச்சர் யூ ஆர் கோயிங் டு பி அ ஃபியூச்சர் ஆஃபீஸர் ஃபியூச்சர் பாஸ்னா யூ வில் நாட் டூ தட். மோர் தென் மை ரெபுடேஷன் ஆஃப் மை ஸ்கூல் தட் உமன் ரைட் இஸ் இம்பார்ட்டன் சொல்லியிருக்கோம். So similarities between black rights in US and Dalit rights in India. இதை பற்றி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே அந்த கோர்ஸ் சொல்லி கொடுத்தது. ஸோ பிளாக் ரைட்ஸ் மேட்டர்ஸ், பிளாக் லைஃப் மேட்டர்ஸ்ன்னு நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் தான் சொன்னாங்க. இந்தியாவில் பிளாக் லைஃப் மேட்டர்ஸை விட தலித் லைஃப் மேட்டர்ஸ் அண்ட் காஸ்ட் இன்இக்வாலிட்டி மேட்டர்ஸ் அதை பற்றி பேசணும். ஸோ நம்ம காஸ்ட் ப்ரைட் பேசிக்கிட்டு இருந்த ரவீந்திர ஜடேஜா சுரேஷ் ரெய்னாலாம் இருக்கிற டீம்ல நம்ம பிளாக் லைஃப் மேட்டர்ஸ் வந்து பேசிட்டு இருந்தோம். லைக் அவங்க நான் தப்பாக சொல்லலை. காஸ்ட் ப்ரைட் அதிகமாக இருக்கிற நாடு வந்து பிளாக் லைஃப் மேட்டர்ஸ்க்காக நீ எடுக்கிறது இட்ஸ் நோ யூஸ். You have to talk about the casteism in India. நம்ம வந்து பிளாக் லைஃப் மேட்டர்ஸ் அமெரிக்கா பார்த்துக்கணும். ஸோ ரெண்டு ஒன்று தான், அது ரெண்டு ஒன்றுன்னு ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் வந்து இந்தியாவுக்கு வராரு, தமிழ்நாடுக்கு வந்தப்போ என்ன நடக்குதுன்னா அவரை வந்து அன்டச்சபிள்னு சொல்றாங்க. மார்ட்டின் லூத்தர் கிங் வாஸ் தி பிளாக் ரைட் ரிஃபார்மர் ஆஃப் யூஎஸ்ஏ. அவர் தான் வந்து அந்த இதுக்கு அவர் அன்டச்சபிள்ன்றாங்க. டேய் உலகத்திலேயே மிகப்பெரிய ரேசிஸ்ட் நாடு இந்தியா தான், நாட் யூஎஸ்ஏ. ஏன்னா இந்தியாவில் தான் ரேசிசம் அதிகம், ஏன்னா நம்ம ஊரில் தான் ஃபேரன் லோடி அதிகமாக யூஸ் பண்ணுறோம். ஸோ பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்ஸ் ஆஃப் வேரியஸ் நேஷன் அட் வேரியஸ் ஸ்டேஜஸ் அதை பற்றி சொல்லித்தராங்க. பாலஸ்தீனியன் மூவ்மெண்ட் எப்படி இருக்கு, ஸ்ரீலங்கன் தமிழ் ஈழ மூவ்மெண்ட் எப்படி இருந்தது, பங்களாதேஷ் மூவ்மெண்ட் எப்படி இருக்கு, இப்போ இத்தியோப்பியன் மூவ்மெண்ட் எப்படி இருக்கு, இந்த மூவ்மெண்ட் பற்றிலாம் அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்றாங்க. எதுக்கு அது நடக்குது? அதே மாதிரி வந்து முஸ்லிம்ஸ் அண்ட் சிஏஏ ப்ரொடெஸ்ட், ஹவு சிஏஏனால முஸ்லிம்ஸ் நடந்த அந்த ப்ரொடெஸ்ட்டும் ஃபார்ம்லாஸ்னால ஃபார்மர் பண்ண ப்ரொடெஸ்ட் பற்றி சொல்லித்தராங்க. ஏன் ஃபார்மர்ஸ் அது பண்ணாங்க, ஏன் முஸ்லிம்ஸ் அதை ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க, வாட் வாஸ் தி பேக்ரவுண்ட், ப்ரொடெஸ்டோட ரீசன் பற்றி சொல்லித்தராங்க. நெக்ஸ்ட் வந்து கபீர், மீராபாய், சாய்பாபா, குருநானக், சுவாமி விவேகானந்தா, காந்தி, இவங்க எல்லாருக்கும் இருக்கிற காமனாலிட்டி என்ன? எவ்ரி ஒன் டாக்ட் அபவுட் தி யூனிட்டி, இந்து முஸ்லீம் யூனிட்டி அண்ட் இன்டர் ரிலீஜியஸ் யூனிட்டி அண்ட் இன்டர் காஸ்ட் யூனிட்டி. காஸ்ட் ரிலீஜியன் செகண்டரி தான், ஹியூமனிட்டி தான் ஃபர்ஸ்ட்னு சொன்ன ஆளுங்க இவங்கெல்லாம். ஸோ இவங்களை பற்றின டீச்சிங்ஸ் வந்து சின்ன வயசுலேருந்து சொல்லி தரணும். ஆல் தீஸ் பீப்புள் ஓவர் ஆர் தேரியர். ஸோ நோ எக்ஸாம்ஸ். இந்த கோர்ஸ் வந்து எக்ஸாம்ஸே வைக்கல. இந்த கோர்ஸ் முடிச்சுட்டு அந்த காலேஜில் இது எடின் கீப் எனி எக்ஸாம். They were asked to do a presentation. இந்த ஆறு இஷ்யூ பார்த்தோம்ல, இந்த ஆறு இஷ்யூ பத்தி ஏதாவது ஒரு டாபிக் எடுத்துட்டு அதை பத்தி ஒரு டீடைல் பிரசன்டேஷன் பண்ணுங்க. முடிஞ்சா அந்த ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற ஆளுங்க கிட்டயோ இல்ல அஃபெக்ட் ஆன பீப்புள் கிட்டே இன்டர்வியூ எடுங்க. அந்த இன்டர்வியூ எடுத்து உங்க பிரசன்டேஷன்ல அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்க. ஸோ யூ டூ அ பிரசன்டேஷன் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது அசைன்மெண்ட் என்ன சொல்றாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் லேர்ன் அபவுட் தி மார்ஜின் லைஃப். ஸோ இந்தியாவில் இருக்கிற மார்ஜினலைஸ் செக்ஷன்ஸ் ஆஃப் சொசைட்டி பத்தி அவேர்னஸ் கிரியேட் பண்றாங்க. ஸோ வென் யூ ஆர் கிரியேட்டிங் அவேர்னஸ் அபவுட் தி மார்ஜினலைஸ் செக்ஷன் என்ன சொல்றாங்க, புவரோட ப்ராப்ளம் இது, தலித்ஸோட ப்ராப்ளம் இது, உமனோட ப்ராப்ளம் இதுன்னு சொல்லாம அதுக்கு என்ன சொல்யூஷன் அவங்களே கண்டுபிடிச்சு சொல்றாங்க. அதான் அசைன்மெண்ட். இப்போ எப்படி வந்து நம்ம செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் குறைக்கலாங்கிறது அசைன்மெண்ட். ஸோ தட் கிட் இஸ் திங்கிங் அண்ட் கிவிங் அ சொல்யூஷன். ஸோ இஃப் தட் கிட் இஸ் திங்கிங் அண்ட் கிவிங் அ சொல்யூஷன், தட் கிட் வில் பி ரிஃபார்ம்டு கிட். ஏன்னா நம்ம சொல்யூஷன் கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ரிஃபார்ம். அதனால நம்ம சிவில் சர்வீஸ் ப்ரிப்பரேஷன் ஃபுல்லாக சொல்யூஷன் ஓரியன்டா இருக்கு.
ஏன் வந்து ப்ரிப்பரேஷன்ல இதெல்லாம் படிக்கிறோம், நீங்க இப்போதுல இருந்து சொல்யூஷன் பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நாளைக்கு பவர் வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்லி யூ வில் பிஹேவ் லைக் சோ தட்ஸ் வை வி ஆர் ஹேவிங் எம்பதி இன் அவர் கரிகுலம். சோ அந்த மாதிரி ஒரு அசைன்மெண்ட் தராங்க, இப்படி ஒரு கோர்ஸ் பண்ணதனால ஆட்டோமேட்டிக்லி இந்த எம்பதி லெவல்ஸ் இம்ப்ரூவ். சோ இதே மாதிரி ஒரு எம்பதி எஜுகேஷன் ஆர் மாரல் எஜுகேஷன் சுட் பி பார்ட் ஆஃப் தி ஸ்கூல் சிலபஸ், தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் அந்த எடிட்டோரியல் சொல்றாங்க. இட் இஸ் வெரி ரெலவென்ட் இன் ஜிஎஸ் போர். சோ வித் திஸ் வி ஹவ் கம் டு தி எண்ட் ஆஃப் தி டுடே செஷன். வில் மீட் நெக்ஸ்ட் வீக் வித் அனதர் செட் ஆஃப் 5 எடிட்டோரியல்ஸ். சோ டில் தென் சி த வீடியோஸ் அகைன் அண்ட் அகைன், டூ தி ரெகுலர் ரிவிஷன். தேங்க்யூ. அடுத்து டேக் ஓகேவா?